ஓ சதாசிவம் பிரபு லெவல் 2 சொல்லுங்க கிளாஸ். சொல்லுங்க. லெவல் 2 கிளாஸ் எப்படி போயிட்டு இருக்கு? லெவல் 2 கிளாஸ் இந்த செவ்வாய்க்கிழமை ஈவினிங் மட்டும் தான் அட்டன் பண்றேன். அது சில நாளைக்கு பண்ண முடியறது இல்லைங்க. கண்டினியூ பண்ணுங்க, அப்புறம் 3rd லெவல் 4th லெவல் எல்லாம் போகலாம். ஓகே மகேஷ். யார் லலிதா நாராயண் மாதாஜி கிட்ட படிக்கிறீங்களா? ஆமாங்க, ஆமா ஆமா. ஓகே ஓகே. முன்னாடிச்சு நம்ம கிளாஸ் ஆரம்பிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இந்த 3 மணி செஷனுக்கு வந்திருக்கவங்க எல்லாரையும் இஸ்கான் மங்களூர் சார்பா அன்போட வரவேற்கிறேன். நாம இன்னைக்கு பார்க்க போறது பக்தி யோகத்தோட கடைசி சாப்டர், 12வது சாப்டர் பக்தி யோகத்தோட கடைசி சாப்டரா இருக்கும். இது ரொம்ப அழகா பக்தி சேவை எல்லாம் என்னென்ன படிநிலைகள்லாம் இருக்கு, என்னென்ன விதமான பக்தர்கள்லாம் இங்க அவருக்கு பகவானுக்கிட்ட பக்தி செஞ்சிருக்காங்க, இதெல்லாம் நம்ம பார்ப்போம். இதுல ஃபர்ஸ்ட் இதுல காட்டுற இந்த பிக்சர்ல இருக்கக்கூடிய இந்த கதையும் நான் உங்களுக்கு கடைசியா வரும், அது நான் உங்களுக்கு சொல்றேன். இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு நாளைக்கு நம்ம ஞான யோகம் ஆரம்பிச்சிருவோம். இன்னைக்கு பக்தி யோகத்தோட லாஸ்ட் சாப்டர், அதுக்கு முன்னாடி பகவானை வணங்கிடுவோம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களூருக்கு நம்ம அனைவர் சார்பா நன்றியை தெரிவிச்சுட்டு செஷனுக்குள்ள போவோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्यादेशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். நேத்தி நாம 11வது சாப்டர் பார்த்தோம், விஸ்வரூப சந்தர்ஷன யோகம் அப்படிங்கிற அது பகவானுடைய விஸ்வரூப தோற்றத்தை நம்ம அதை பார்த்தோம். அது என்ன சொல்லியிருந்தாங்கன்னு ஷார்ட்டா பார்த்துட்டு நம்ம இந்த சாப்டருக்கு போவோம். 11.1 4 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல அர்ஜுனர் என்ன இருக்கிறாரு, பகவான் 10வது சாப்டர்ல அவருடைய வைபவங்கள் எல்லாம் விவரிச்சு சொன்னாரு. அந்த வைபவங்கள் காதால கேட்டு அவர் எப்படி அமிர்தத்தை சுவைக்கிற மாதிரி சுவைத்தன்னாரு. அதை கண்ணால பாக்குறோம் அப்படின்னு விருப்பப்படுறாரு. இந்த உலகத்துல அவருடைய தோற்றங்கள் எப்படி அவர் யூனிவர்ஸ் ஃபார்முல நிறைஞ்சு நிக்கிறாரு, விஸ்வரூபமா எப்படி இந்த உலகம் முழுக்க பிரபஞ்சம் முழுக்க நிறைஞ்சு இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. அதுவுமே தனக்காக கேட்கல,
வருங்காலம் இந்த தற்காலத்துல இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து பகவானை நம்பணும். அவருக்குடைய அளப்பற்ற சக்திகள் வந்து சாதாரண மனிதர்களால செய்ய முடியாத செயல்களெல்லாம் பகவான் ஆற்றுகிறார் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சு கொள்ளணுங்கிறதுக்காக நமக்காக வந்து அவர் கேட்கிறாரு. அதுக்கும் வந்து என்ன இருக்கிறாரு வந்து தன் மேல ஒரு சக்தியை வந்து நம்பல அவரு. பகவான் வந்து அதை பார்க்கக்கூடிய சக்தி எனக்கு இருந்தா நீங்க வந்து அது கருணைய புரிஞ்சு அதை காட்டுங்க அப்படின்னு வந்து கோரிக்கையை வைக்கிறாரு அந்த இதுல. அடுத்தது 5ல இருந்து 8 வரையிலும் உள்ள என்ன சொல்றாரு, பகவான் வந்து கிருஷ்ணர் வந்து தன்னுடைய உலகளாவிய வடிவத்தை பத்தி அவரே வந்து தன்னுடைய வாயால இப்படி இப்படியெல்லாம் இருக்கும், என்னோட உருவத்தை பாரு, இதுக்குள்ள வந்து 12 ஆதித்யர்கள், 11 ருத்திரர்கள், அஸ்வினி குமாரர்கள், மருத்துக்கள் எல்லாம் வந்து நிறைஞ்சிருக்கத நீ பாரு அப்படின்னு சொல்லி அவரு வந்து தன்னுடைய விஸ்வரூபத்தை பத்தி அவர் விவரிக்கிறது கொடுத்திருந்தாங்க. 9ல இருந்து 14 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல அந்த விஸ்வரூப தரிசனத்தை அர்ஜுனனுடைய பார்வை, அந்த பார்வையின் மூலமா அவர் என்னென்ன பாக்குறாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அநேக அற்புத கண்கள், அநேக வயிறுகள், அநேக வாய்கள் அப்படின்ட்டு திவ்ய ஆபரணங்கள், வண்ண வண்ண ஆடைகள், மாலைகள், அப்புறம் அவருடைய உடல்ல இருந்து சந்தனம் பூசப்பட்டிருக்கு, கந்தம் எல்லாம் இருக்குது, அதனுடைய திவ்யமான அந்த நறுமணங்கள், இது எல்லாத்தையும் வந்து அர்ஜுனர் வந்து பாக்குறாரு. அடுத்தது 15ல இருந்து 31 வரையில் உள்ள ஸ்லோகங்கள்ல அவருடைய அனுபவம், யுனிவர்சல் வடிவத்தை பார்த்ததுக்கு அப்புறம் அர்ஜுனனுடைய அனுபவம் என்ன அப்படிங்கிறத அவரு வந்து அவரே விவரிக்கிறாரு. இது வந்து இதெல்லாம் வந்து இதுவரையிலும் நான் பார்க்காத ஒன்ன பாக்குறேன். முதல்ல ஒரு வியப்பு வருது அவருக்கு. அதுக்கு பிறகு குழப்பம் வருது. அவருடைய வாய்கள்ல இருந்து நெருப்பெல்லாம் வெளியில வரும்போது அவருக்கு குழப்பம் வருது, பயம் வருது. 33 கோடி தேவர்களும் வந்து அங்க பாக்குறாங்க. அவங்கெல்லாம் பார்த்துட்டு அவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க, பகவானுடைய உருவத்தை கண்டு பயந்து போய் அவருக்குள்ளேயே அடைக்கலம் ஆகுறதெல்லாம் இவர் பாக்குறாரு. சித்தர்களும் முனிவர்களும் என்ன சொல்றாங்க, வந்து அமைதி அமைதின்னு இறைவனை வந்து அமைதிப்படுத்த பாக்குறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு அர்ஜுனர் வந்து பாக்குறாரு அதுல. அப்புறம் 32ல இருந்து 34 வரையில் உள்ள ஸ்லோகங்கள்ல அர்ஜுனர் வந்து என்ன பண்றாருன்னா, அந்த உருவத்தை பார்த்து குழம்பி போய், நீ யாரு கிருஷ்ணா, வந்து நான் இதுவரையிலும் உன்னை நண்பனாதான் பார்த்திருக்கிறேன், இந்த தோற்றத்தை நான் பார்த்ததே இல்லை, இப்படிப்பட்ட தோற்றமுடைய நீ எதற்காக வந்திருக்கிற, இந்த தோற்றத்தோட நீ எதுக்காக வந்திருக்க, உன்னுடைய நோக்கம் என்ன, நீ யாரு அப்படின்னு எல்லாம் அவர் கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு பகவான், ஃபாலோஸ் மீ லோகாஷ் ஷய கிருத் பிரவருத்தோ, இந்த உலகத்தை அழிக்கிறதுக்காக வந்திருக்கக்கூடிய காலம் நான். இந்த போர்க்களத்துல, குருஷேத்திர போர்க்களத்துல பஞ்ச பாண்டவர்களாகிய உங்களை தவிர அனைத்து வீரர்களும் என்னால் அழிக்கப்படுவார்கள் அப்படின்னு பகவான் வந்து சொல்றாரு. அப்புறம் சொன்னதுக்கு அப்புறம் அர்ஜுனர் வந்து அதை கண்ணாலே பாக்குறாரு. அவருடைய வாய்க்குள்ள வந்து எல்லா வீரர்களும், பஞ்ச பாண்டவர் பக்கம் இருக்க வீரர்களும் சரி, துரியோதனன் பக்கம் இருக்கக்கூடிய வீரர்களும் சரி, எல்லாரும் என்ன செய்யறாங்க, அந்த 100 புதல்வர்கள், திருதராஷ்டிரன் 100 புதல்வர்கள், அப்புறம் வந்து துரோணாச்சாரியார், பீஷ்மாச்சாரியார், அப்புறம் கர்ணன், அப்படி எல்லா வீரர்களும் குதிரைப்படை, யானைப்படை அத்தனையும் அவருடைய வாய்க்குள்ள வந்து விரைந்து நுழையுது. எப்படி கடல்ல நோக்கி நதி போற மாதிரி அவருடைய வாய்க்குள்ள எல்லாரும் விரைந்து நுழைகிறாங்க. அதுலயும் கொஞ்சம் பேர் என்ன பண்றாங்க, அவர் பற்களுக்கு இடையில் நசுக்கப்படுகின்றனர் அப்படிங்கிறது, அதெல்லாம் வந்து அவர் வந்து பாக்குறாரு அர்ஜுனர். பார்த்துட்டு அவருக்கு என்ன வந்துருது, இன்னும் அதிக பயம் வந்துருது. அதிக பயத்தினால அடுத்தது என்ன செய்யறாரு, 35ல இருந்து 46 வரையில் உள்ள ஸ்லோகங்கள்ல அவருடைய பிரார்த்தனைகளை வைக்கிறாரு பகவான்கிட்ட. அவருடைய புகழ்ந்து பேசுறாரு அர்ஜுனர். வந்து நீ வந்து எப்படிப்பட்ட தன்மையுடையது, நீ தான் பழமையானவர், நித்தியமானவர், ஆதியும் அந்தமும் நீ, எல்லா பிரம்மாவை படைத்தவரும் நீதான், சிவனை படைத்தவரும் நீதான்னு அவரை பற்றி புகழ் மாலையெல்லாம் அவர் சூட்டுறாரு. கடைசியா 47ல இருந்து 55ல இருந்து உள்ள ஸ்லோகங்கள் வரையிலும் கிருஷ்ணரை பார்க்க தூய பக்தி தேவை. நாம வந்து பகவானை புரிந்து கொள்ளணும். இதுவரையில் நமக்கு என்ன தெரியும், அவரை பத்தி எதுவும் தெரியாது. கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு, அதுலயும் நம்ம வந்து என்ன பண்ணிருக்கோம், பலவிதமான கடவுள்களை வச்சிருக்கிறோம், ஏகப்பட்ட கடவுள்களை கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். விநாயகர், முருகன், துர்க்கை, சரஸ்வதி, லக்ஷ்மி, சிவன், பிரம்மா அப்படின்னு நிறைய கடவுள்களை வச்சிருக்கிறோம். ஆனா அந்த கடவுளர்கள்லாம் யாரு அப்படின்னா பகவான்கிட்ட வந்த அவருடைய பின்ன பகுதிகள் தான். ஆனா முழுமுதல் கடவுள் யாரு, பகவான் கிருஷ்ணர். அவர்கிட்ட இருந்து தான் எல்லாமே உற்பத்தியாகி எல்லாமே வெளியில வர்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து
அப்படிப்பட்ட பகவானை நாம சென்றடையணும், அவரை புரிஞ்சு கொள்ளணும், அவரை பற்றிய ஞானத்தை நம்ம அறியணும் அப்படின்னா நமக்கு என்ன தேவை அப்படின்னா தூய்மையான பக்தி தேவை. பக்தியா து அனன்யா சக்யா அப்படின்னு வந்து கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது பக்தி யோகத்தோட கடைசி சாப்டர் பக்தி யோகம். பக்தி யோகத்தின் மூலமா நம்ம இறைவனை சென்றடைய போறோம். அதுக்கான வழிமுறைகள்லாம் இதுல கொடுத்திருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் 1ல இருந்து 7 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல அர்ஜுனர் கேட்கிறாரு. அதாவது பக்தி, பகவான்கிட்ட பக்தி செய்யக்கூடிய வழிபாட்டுல 2 விதமான வழிபாடுகள் இங்க சொல்லியிருக்கு. ஒண்ணு வந்து உருவத்தை பார்த்து வணங்குறது, இன்னொன்னு உருவமற்ற அருவத்தை வணங்குது. இந்த 2ல இங்க வந்து உருவத்தோட வணங்குறது வந்து பர்சனலிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, உருவமற்ற நிலையை வந்து இம்பர்சனலிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 2 வழிகள்ல எது சிறந்தது, எந்த பக்தி சிறந்தது அப்படின்னு அர்ஜுனர் கேட்பாரு. அதுக்கான பதில்கள்லாம் இறைவன் வந்து கொடுப்பாரு. அப்புறம் 12.8ல இருந்து 12 வரையில் உள்ள ஸ்லோகங்கள்ல பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகள், அதுல படிநிலைகள்லாம் இருக்கு. என்னென்ன வகையான பக்தி நிலைகள்லாம் இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். அனன்ய பக்தி, நிஷ்காம கர்ம பக்தி, அப்புறம் சகாம கர்மா, சாதனா பக்தின்னு வரிசையா நிறைய படிநிலைகள்லாம் இருக்கு. அதை பத்தி விஷயங்கள்லாம் அதுல நம்ம பார்க்க போறோம். அப்புறம் 12.13ல இருந்து 20 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல கிருஷ்ணருக்கு அன்பான தகுதிகள். நாம பகவான் கிருஷ்ணருக்கு பிரியமானவர்களாக மாறணும் அப்படின்னு நினைச்சா, அதாவது அவருக்கு யாருக்கு பிரியமானவர்கள், அவர்கிட்ட நெருக்கமா அவரை வந்து யார் ஒருத்தவங்க வந்து விரும்பி அன்பு செஞ்சு பக்தி செய்யறாங்களோ அவங்களதான் கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படிப்பட்ட பிரியமான பக்தரா நாம மாறணும்னா அதுக்கு என்னென்ன தகுதிகள் அப்படிங்கறதெல்லாம் அந்த ஸ்லோகங்கள் 13ல இருந்து 20 உள்ள ஸ்லோகங்கள்ல கொடுக்கப்பட்டிருக்கு. இதை நாம இப்ப வந்து டீட்டெயிலா பாக்குறோம். மாதாஜி, இன்னைக்கு யாரு எனக்கு ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்க போறீங்க? ராஜலட்சுமி மாதாஜி. ஓகே, உங்களுக்கு பிகினிங் ஆரம்பிக்க தெரியுமா மாதாஜி? ஓம் ஸ்ரீ பரமாத்மனே தானே? ஆமா, அதெல்லாம் சொல்லணும். கரெக்டா சொல்லுங்க. தெரியும், சொல்லட்டுமா? சொல்லுங்க. சொல்லுங்க. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ. ஸ்ரீமத் பகவத் கீதா அதத்வாதசோத்யாயः. பக்தியோகः. பக்தியோகः. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க. அர்ச்சுன வாச்ச ஏவம் சததயுக்தாய பக்தாஸ்த்வம் பர்யுபாசதே ஏ சாப்யசரமவ்யக்தன் தேசாங்கே யோக வித்மஹா. ஹரே கிருஷ்ணா. இதுல வந்து ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்திலேயே அர்ஜுனன் வந்து கேட்கிறாரு. வந்து அவர் ஒவ்வொரு சாப்டர்லயுமே பகவான்கிட்ட நிறைய சந்தேகங்கள் கேட்கிறாரு. அது எல்லாத்துக்கும் வந்து விடை கொடுத்துக்கிட்டே வராரு பகவானும். இதுல வந்து என்ன கேட்கிறாருன்னா, மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுபவர்கள் யார்? யார் 2 பேரை சொல்றாரு அப்படின்னா, எப்போதும் உமது பக்தி தொண்டில் முறையாக ஈடுபட்டிருப்பவர்களா அல்லது தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுவார்களா? இப்போ வந்து நம்ம இந்த பிக்சர்ல இருக்க பகவானுடைய உருவத்தை நம்ம பாக்குறோம், கிருஷ்ணர். அந்த உருவத்தை நாம வழிபடுவோம். இப்ப எந்த ஒரு கடவுளை வழிபடணும்னாலும் நமக்கு ஒரு உருவம் அல்லது ஒரு சிலை, ஒரு விக்கிரகம் ஏதோ ஒண்ணு வேணும். அதை வச்சு நம்ம வந்து என்ன பண்ணுவோம், பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வோம். அப்படிப்பட்ட வழிபாடு சிறந்ததா அல்லது தோன்றாத அருவ பிரம்மம் அப்படின்னா கண்ணுக்கு தெரியாத, தோன்றாதன்னா கண்ணுக்கு தெரியாத, அருவ பிரம்மம் அப்படின்னா ஒளி. நம்ம பார்த்தோம் இல்லையா, பகவான் வந்து 3 நிலைகள்ல இருக்கிறாரு அப்படின்னு. பிரம்மம், பரமாத்மா, பகவான். அந்த பிரம்மம்ங்கிறது அந்த பிரம்ம ஜோதி, வெறும் வெளிச்சம் மட்டும்தான் இருக்கும். பரமாத்மாங்கிறது நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடியவர். பகவான் அப்படிங்கிறாருன்னா முழுமுதற் கடவுள் அவர் தான். அவர்கிட்ட இருந்து வந்த 2 அம்சங்கள் தான் இது ரெண்டுமே. பிரம்மமும் பரமாத்மாவும் பகவானுடைய அம்சங்கள் தான். அப்ப இந்த நம்ம பக்தி தொண்டுல ஈடுபடுறவங்க அந்த பிரம்ம ஜோதியை வணங்குறாங்கன்னா அது சிறந்த வழியா அல்லது வந்து பக்தி தொண்டு சிறந்ததா, எது பக்குவமான வழிபாடு அப்படின்னு வந்து அர்ஜுனன் வந்து இதுல வந்து கேள்வி கேட்கிறாரு. மாதாஜி, ஸ்லோகம் 2 படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவானுவாச்ச மய்யாவேஷ்ய மனோயமான் நித்யயுக்தா உபாசதே ஸ்ரத்தாய பரயோபேதாஸ் தே மே யுக்தா மதாஹா. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முதற் கடவுள் கூறினார்.
இதுக்கு பதில் சொல்றாரு. என்ன சொல்றாரு? தனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி. இப்ப இங்க பாத்தீங்கன்னா அந்த படத்துல பகவான் கிருஷ்ணருடைய உருவம் இருக்கு. அதுக்கு ஒரு பக்தர் என்ன செய்யறாரு? மாலைகளை விடுறாரு, தலைக்கு வந்து கிரீடத்தை வைக்கிறாரு, அவருக்கு ஆடை அலங்காரம் எல்லாம் செய்யறாரு. அந்த மாதிரி ஒரு உருவத்தின் மீது மனசை நிலைநிறுத்தி, தன்னுடைய நம்மளுடைய மனசை என்ன செய்யணும்? அந்த மாதிரி ஒரு உருவத்தின் மேல நிலைநிறுத்தி, திவ்யமான நம்பிக்கையுடன் அவர் மேல எப்படி இருக்கணும்? ஸ்ரத்தா, முக்கியமா ஸ்ரத்தா இருக்கணும், நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கையோட எப்போதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகிறார்கள். அப்ப என்ன சொல்றாரு பகவான்? உருவ வழிபாடு சிறந்தது அப்படிங்கிறத இந்த ஸ்லோகம் மூலமா அவர் சொல்லிடுறாரு. மாதாஜி 3 and 4. हरे कृष्ण। एकवशरमणिर्देश्यम् अव्यक्तं पर्युपासते सर्वत्र गमचिन्त्यं च कूटस्थमचलं ध्रुवं संयम्येन्द्रियग्रामं सर्वत्र समबुद्धयः ते प्राणुवन्ति मामेव सर्वभूतहिते रदाः। हरे कृष्ण। ஆனால் தோற்றமளிக்காததும் கண்ணுக்கு தெரியாததும் புலனுணர்விற்கு அப்பாற்பட்டிருப்பதும். புலனுணர்வு அப்படின்னா நம்ம தெரியும், நம்ம பகவானை வந்து கண்ணால பாக்குறோம், காதால அவர் பற்றிய புகழ்பாடல்களை கேட்கிறோம், நம்ம அவருக்கு கையால கேட்கிறோம், கால் நடந்து அவர் கோயில்களுக்கெல்லாம் போறோம் இல்லையா? அது எல்லாமே வந்து புலனுணர்வு. அந்த மாதிரி உணர்வுக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடியது எது அப்படின்னா அந்த அருவ பிரம்மனை வழிபடுறது. எங்கும் நிறைந்ததும், எங்க பார்த்தாலும் நிறைஞ்சிருக்கு பிரம்ம ஜோதிங்கிறது. கேக்குதா மாதாஜி நான் பேசுறது? ஹரே கிருஷ்ணா. ஓகே. எங்கும் நிறைந்ததுன்னா இந்த இடம் இல்லாம எங்க பார்த்தாலும் பரவி இருக்குது. எது? பிரம்ம ஜோதி. அப்படிப்பட்ட நிறைந்ததும் சிந்தனைக்கு எட்டாததும், நம்மளுடைய நம்ம மனசாலையோ நம்ம அறிவாலையோ அதை வந்து உணர முடியாது. நம்ம ஒரு வெளிச்சம்ங்கிறத வந்து எப்படி நம்ம மனசுக்குள்ள நிலைநிறுத்த முடியும்? சிந்தனைக்கு அப்பாற்பட்டது, மனசுக்குள்ள கட்டுப்படுத்த முடியாது. உருவத்தையே நம்மளால கட்டுப்படுத்த முடியாது. இப்ப நம்ம ஒரு கோயிலுக்கு போறோம், அரிதா போறோம். இப்ப திருப்பதி வெங்கடாஜலபதியை போய் தரிசனம் பண்றோம்னா ஒரு நிமிஷம் தான், ஒரு நொடி தான் நம்மளை பார்க்க விடுவாங்க. பிடிச்சி ஜர்கண்டின்னு பிடிச்சி தள்ளி விட்டுருவாங்க. அப்போ வந்து நமக்கு வந்து அந்த பெருமாளோட நம்ம மனசுக்குள்ள அந்த உருவத்தை கொண்டு வரணும்னா ரொம்ப கடினமா இருக்கும். அந்த உருவத்தை திருப்பி நம்ம பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படும் போது ரொம்ப நாள் நின்று பார்த்தோம்னா ஒரு வேளை நம்ம மனசுல வச்சுக்க முடியும். அப்ப நம்ம கண்ணால பாக்குறத மனசுக்குள்ள கொண்டு வரணும்னா அங்க ஒரு உருவம் தேவைப்படுது. ஆனா இங்க பிரம்ம ஜோதியா இருக்கக்கூடிய பாருங்க, இந்த இடத்துல பிரம்ம ஜோதி ஒரு ஒளி வட்டம் தான் இருக்குது. அதை எப்படி நம்ம மனசுக்குள்ள நிலைநிறுத்த முடியும்? ரொம்ப கடினம். அதுதான் சிந்தனைக்கு எட்டாதது. மாற்றம் இல்லாததும், அதுக்கு வந்து எந்தவித மாற்றங்களும் இருக்காது, நிலையானது. ஆனா எப்போதும் அது எப்படி இருக்கும்? நிலைத்து இருக்கக்கூடிய ஒரு தன்மை. அசைவற்றது. பூரண உண்மையின் அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி அவங்க என்ன செய்யறாங்க? தன்னுடைய ஐம்புலன், மனசு, அறிவு எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி இந்த மாதிரி தியானத்துல அமர்ந்துடுவாங்க. அந்த மாதிரி புலன்கள் எல்லாம் அவங்க வந்து கட்டுப்படுத்தணும். அப்புறம் எல்லோரிடமும் சமநோக்குடன் பழகி. ஏன் எல்லாத்தையும் சமநோக்கு அப்படின்னா எல்லாருக்குள்ளேயும் என்ன இருக்கு? இறைவன் இருக்காருங்கிறத அவங்க உணர்ந்தவங்க. அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகின்றனர். எல்லாருக்கும் நன்மை தரக்கூடிய செயல்கள்ல அவங்க ஈடுபடுவாங்க. இந்த மாதிரி தியானம் மூலமா உட்கார்ந்து அவங்க என்ன செய்வாங்க? அருவ பிரம்மனை வந்து மனசுக்குள்ள தியானம் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட நிலைதான் வந்து அருவ வழிபாடு அப்படின்னு சொல்றாங்க. இந்த வழிபாடு வந்து முழுமையற்ற வழிபாடு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்க வந்து அந்த அருவ பிரம்ம ஜோதியை வழிபட்டாங்கன்னா அந்த பிரம்ம ஜோதி வரையிலும் தான் அவங்களால போக முடியும். தன்னுடைய உடலை நீத்த பிறகு அது வரையிலும் தான் அவங்களால போக முடியும். பிறகு மறுபடியும் என்ன செய்வாங்க? இந்த பூலோகத்துக்கு இறங்கி வந்துதான் ஆகணும். அந்த வழிபாடு பகவான் கிருஷ்ணர்கிட்ட போகக்கூடிய வழியை கொண்டு வராது. அததான் வந்து இங்க சொல்லியிருக்கிறாங்க. हरे ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे क्लेशोऽधिकतरस्तेषाम् अव्यक्तासक्तचेतसाम् अव्यक्ता हि कदिदुगन् देहवत् प्रवाप्यते. ஹரே கிருஷ்ணா.
எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையுடன் பற்றுதல் கொண்டுள்ளதோ அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானதாகும். கண்ணுக்கு தெரியாத அந்த ஜோதியில மனசை ஈடுபடுத்தவங்களுடைய நிலை எப்படிப்பட்டது? கடினமானது. இங்க பாத்தீங்கன்னா இங்க வந்து பதஞ்சலி முனிவர் வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. அவரு வந்து தியானம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து அஷ்டாங்க தியானம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் எதை நினைச்சு தியானம் பண்றாரு? இங்க இருக்கக்கூடிய அந்த பிரம்ம ஜோதி, அந்த ஒளிய வந்து நினைச்சு அவர் தியானம் பண்றாரு. அப்ப வந்து எவ்வளவு நாள் காலம் ஓடி இருந்தா அவருடைய உடல் வந்து இந்த அளவுக்கு மெலிந்து சதையெல்லாம் காணா போய் அந்த எலும்பு கூடு மாதிரி அவர் உடல் மாறி தலைமுடி தாடி எல்லாம் அவருக்கு வளர்ந்து அப்படி வந்து குச்சியா அவருடைய கையில இருக்க கைகள்ல இருக்கக்கூடிய அந்த நரம்புகள்லாம் கூட தெரியுது. அந்த அளவுக்கு அத்தனை காலம் வந்து அவர் தியானத்துல ஈடுபட்டிருக்காருன்னு இதுல இருந்து புரியுது. அப்ப அவங்களுடைய வளர்ச்சி ஆன்மீக வளர்ச்சி முன்னேற்ற பாதை எந்த அளவு இருக்கும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கடினமானது. அததான் இங்க வந்து பகவான் சொல்றார், கடினமானது. அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்போதும் சிரமமானதாகும். உடல் பெற்ற நம்மளால அந்த வழியை நம்ம சூஸ் பண்ணோம்னா அது ரொம்ப ரொம்ப கடினமான வழி. உருவமற்ற அந்த பிரம்ம ஜோதியை வந்து மனசுக்குள்ள கொண்டு வந்து தியானம் பண்றதுங்கிறது வந்து சின்ன காரியம் கிடையாது, ரொம்ப ரொம்ப கடினமான வழி அப்படின்னு வந்து நமக்கு பகவான் சொல்றாங்க. அதாவது 6 and 7. ஹரே கிருஷ்ணா. ஏது சர்வாணி கர்மாணி மயி சந்நியஸ்ய மத்பராஹ அனன்யேன ஏனைவ யோகேன மாம் த்யாயந்த உபாசதே தேஷாமகம் சமுத்தர்த்தா மிருத்யு சம்சார சாரகாத் பவாமி நசிராத் பார்த்த மையா வேஷித சேதசாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஆனால் தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பிறழாமல் என் மீது பக்தி செலுத்தி எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்போதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை எண்ணில் நிறுத்தி எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ கிருதாவின் மகனை அவர்களை நான் பிறப்பு இறப்பு என்னும் கடலில் இருந்து உடனடியாக காப்பாற்றுவனாக நான் இருக்கின்றேன்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு? நம்ம வந்து நம்ம நிறைய செயல், ஒரு நாளைக்கு நம்ம காலையில எழுந்திரிச்சா இரவு படுக்கிறவர்கள் நம்ம வந்து சும்மா உட்காரவே மாட்டோம். நமக்கு வந்து நிறைய செயல்பாடுகள் இருக்கு. காலையில எழுந்ததுல இருந்து படுக்கிறவர்களும் நம்ம வீட்டுக்கான கடமைகள், குழந்தைகளுக்கான கடமைகள், அப்புறம் வேலைக்கு போறவங்க அவங்களுடைய கடமைகள்னு எல்லா கடமைகளையும் எல்லா விதமான செயல்களையும் செய்யணும். அது எல்லாத்தையும் அவரு எனக்காக துறந்துன்னு சொன்னா எல்லாத்தையும் விட்டுட சொல்லல அவரு. எல்லா செயல்களையும் செய்யி, ஆனா பலன்களை துறந்துடு. அதுக்கு வந்து எந்தவித பலனையும் எதிர்பார்க்காம அந்த செயல்களை செய்யறத பத்தி பகவானுக்கு அந்த பலனை எப்படி துறக்கணும்? அந்த பலன்கள்லாம் இது பகவானே இது உனக்காக செய்யறேன், இது உனக்காக செய்யறேன்னு சொல்லி சொல்லி நம்ம செஞ்சோம்னா நாம அந்த பலன்கள்ல இருந்து நம்ம தப்பிச்சிடலாம். கர்ம விளைவுகள்ல இருந்து நம்ம தப்பிக்க முடியும். அதுக்காக எந்த வித கடமையும் செய்யாம நம்ம வந்து உட்கார்ந்துருக்க முடியாது. அந்த மாதிரி எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பிறழாமல் கொஞ்சம் கூட அதுல இருந்து மாற்றமே இல்லாம என்கிட்ட பக்தி செலுத்தி, அப்படிதான் பகவானே உனக்காக செய்யறனாலே அது பக்தி வந்துடுது. அந்த இடத்துல எந்த மாதிரி ஒரு பக்தி தொண்டுல யார் ஒருத்தங்க ஈடுபடுறாங்களோ எப்போதும் பகவானை தியானம் பண்ணிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம பகவானை இது உனக்காக உனக்காகன்னு சொல்லும் போது அவரை நினைக்கிறோம். அந்த மாதிரி அவரை தியானம் பண்ணிக்கிட்டு நம்மளோட மனசை பூரா அவர்கிட்டயே நிலைநிறுத்திக்கிட்டு நாம வந்து பகவானை வழிபடும் போது அவர் என்ன செய்யறாரு? நம்மளை வந்து இந்த பிறப்பிறப்பினும் சாகரம், இந்த சம்சார சாகரம், அதாவது ஜென்ம மிருத்யு ஜரா வியாதின்னு இந்த 4 விதமான குறைபாடுகளை உடைய இந்த பிறப்பிறப்பு சக்கரத்திலிருந்து நம்மளை என்ன பண்றாரு? விடுவிக்கிறேன் அப்படின்னு வந்து பகவான் வந்து இந்த இடத்துல சொல்றாரு. 8. ஹரே கிருஷ்ணா. மய்யேவ மன ஆதஸ்வ மயி புத்தி நிவேஷய நிவசிஷ்டியசி மய்யேவ அட ஊர்பன்ன சம்சயக அத சித்தம் சமாதாதும் ந சக்னோஷி மயி ஸ்திரம் அப்யாச யோகேன ததோ மாமிச்சாப்தும் தனஞ்சய. எந்த ஸ்லோகம் மாதாஜி படிச்சீங்க? 8 or 9. ஓகே, சரி. இதுல வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா அனன்ய பக்தி, பக்தியோட படிநிலைகள் இங்க ஆரம்பமாகுது. என்ன சொல்றாரு? அனன்ய பக்தியை பத்தி விவரமா சொல்லி இருக்கிறாரு.
முழுமுதற் கடவுளான என் மீது. பகவான் முழுமுதற் கடவுள்னாலே கிருஷ்ணர் தான். அது நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். மற்ற கடவுள்கள் வந்து முழுமுதற் கடவுள் கிடையாது. அவர்கிட்ட இருந்து வந்ததுனால அவரு தான் வந்து முழுமுதற் கடவுள். பூரணமே அவரு தான். அப்படிப்பட்ட பகவான் மீது என்ன செய்யணும்? உனது மனதை நிலைநிறுத்தி நம்ம அவரை பத்தியே நினைச்சுக்கிட்டு முழு அறிவையும் அவர்களை ஈடுபடுத்தி இவ்வாறு நீ எப்போதும் என்னிலேயே வாழ்வாய் அப்படின்னு சொல்றாரு. என்னையே நினைச்சுக்கிட்டு இருந்தீன்னா நீ என்னில் வாழ்வாய். இப்ப வந்து இங்க கோகுலத்து சிறுவர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் என்ன செய்யறாங்கன்னா கிருஷ்ணரோட தோழமையோட அவங்க வந்து ஒண்ணு கலந்து விளையாடுறாங்க. மாடு மேய்க்க போகும்போதும் போறாங்க, சாப்பிடும் போதும் ஒண்ணா உட்காந்து சாப்பிடுறாங்க, தண்ணியில விளையாடும் போதும் நீர் விளையாட்டுலயும் அவங்க வந்து ஒண்ணு கலந்து விளையாடுறாங்க. பாருங்க, சுத்தி இருக்கவங்க எல்லாருடைய கண்களும் அவர் மேலேயே தான் இருக்குது. அவர் நட்ட நடுவுல இருக்கிறாரு. அவரை சுத்தி எல்லாருடைய கண்களும் அவரை தான் நாடுது. அந்த அளவுக்கு பகவான் வந்து எல்லாரையும் வந்து ஈர்க்கக்கூடிய தன்மையில இருக்கிறாரு. அவங்க எல்லாருடைய நினைப்பிலும் கிருஷ்ணர் இருக்கிறாரு, நம்மளை பார்த்துக்குவாரு. ஏதாவது ஒரு கொடிய விலங்கு வந்தது, ஒரு மிருகம் வந்தது அப்படின்னா அவங்க தான் பயப்படவே மாட்டாங்க. அந்த பாம்புங்கிற அந்த அகாசுரன் அந்த வந்தப்ப எல்லாரும் தைரியமா அந்த பாம்போட வாய்க்குள்ள நுழையிறாங்க இந்த சிறுவர்கள்லாம். ஏன்? வந்து கிருஷ்ணர் இருக்கிறாரு, என்ன காப்பாத்திடுவாரு அப்படின்னுட்டு அவங்களுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை. பகவான் மேல அபரிமிதமான நம்பிக்கை. கிருஷ்ணர் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. நான் இருக்கிறேங்கிற தைரியத்துல இவங்கெல்லாம் என்னென்ன பண்றாங்க அப்படின்னு நினைச்சுக்கிறாரு. அந்த மாதிரி அவர் மேல முழு நம்பிக்கையோட இருக்கக்கூடிய அந்த நிலை வந்து எப்படிப்பட்ட நிலை? அனன்ய பக்தி. நமக்காக நம்ம எந்த ஒரு காரியத்தையுமே செய்ய வேணாம். நம்மளை வந்து நமக்கு அது வேணும் இது வேணும் அதுக்கு நம்ம தேடி ஆடணும் ஓடணும் பாடணும் அப்படிங்கிறது எதுவும் தேவையில்லை. எல்லாத்தையும் அவர் பார்த்துக்குவாரு. எனக்கு தேவையானது எல்லாத்தையும் பகவான் பார்த்துக்குவாரு அப்படின்னு கை கட்டிட்டு உட்காந்துக்க சொல்ல, முயற்சி எடுக்கணும். அதே சமயம் அவர் இருக்கிறாரு, அவரை விட்டா நமக்கு கதி கிடையாது, அவர் தான் நம்மளை பார்த்துக்குவாருன்னு நம்பிக்கை வைக்கணும். அந்த மாதிரி நம்பிக்கையோட செய்யக்கூடிய பக்திக்கு என்ன பக்தி அப்படின்னா அனன்ய பக்தி. அந்த மாதிரி பக்தியை நீ செய்ய அப்படின்னு அர்ஜுனருக்கு இங்க வந்து பகவான் உபதேசம் பண்றாரு. மாதாஜி 9 முதல்ல படிச்சு ஓகே ஓகே. அதுல 9வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு? அந்த அனன்ய பக்தியை நீ என் மேல செலுத்த முடியலன்னா அடுத்தது இன்னொரு பக்தி உனக்கு சொல்லி தரேன், அதான் செய்யி அப்படிங்கிறாரு. செல்வத்தை வெல்பவனான எனது அர்ஜுனா, உனது மனதை என் மீது பிறழாது நிலைநிறுத்த முடியாவிடில், அதாவது கொஞ்ச நேரம் கூட 24 மணி நேரமும் பகவானை நினைக்கிறது தவிர வேற எந்த வேலையும் செய்யாம இருந்தோம்னா அது வந்து அனன்ய பக்தி. ஆனா 24 மணி நேரம் நம்மளால முடியல, அப்பப்ப நினைச்சுக்கிறோம் அப்படின்னா அது அனன்ய பக்தியில வராது. அப்படி உன்னால முடியலன்னா நீ என்ன செய்ய? பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. ஒழுக்க நெறிகள் அப்படின்னா அதுக்கு வந்து சில குறிப்பிட்ட கட்டுப்பாட்டு விதிகளை இங்க கொடுத்துருக்குறாங்க. அது என்னென்ன அப்படின்னா, காலையில 4:30 மணிக்கு எழுந்திரிக்கணும். நம்ம தூக்கி 4:30 மணிக்கு எழுந்து நம்ம கை கால் முகம்லாம் கிளீன் பண்ணிட்டு, இல்லை முடிஞ்சவங்க குளிச்சுட்டு அந்த கோயில்ல வந்து என்ன செய்யறாங்க, டெம்பிள்ல வந்து மங்கள ஆரத்தி காட்டுவாங்க பகவானுக்கு. அந்த ஆரத்தியை போய் தரிசனம் பண்ணணும். அந்த ஆன்லைன்லயே பண்ணலாம். இதெல்லாம் நம்ம வந்து கோயிலுக்கு போறவங்க, வசதி இருக்கிறவங்க பக்கத்துல கோயில் இருந்தா போய் பார்க்கலாம். முடியாதவங்க இந்த ஆன்லைன்ல, இப்ப நீங்க ஆன்லைன்ல வந்த மாதிரியே என்ன பண்ணலாம், ஆன்லைன்ல அதுக்கான லிங்க்ல உள்ள போனீங்கன்னா அங்க கோயில்ல மங்கள ஆரத்தி நடக்கும், அதை பார்க்கலாம். பார்த்துட்டு அப்புறம் ஜபம் பண்ணுவாங்க. அப்ப அது 16 ரவுண்டு ஜபம் நடக்கும். அதை முடிச்சுட்டு பகவத்கீதை பாகவதம் சொல்லி தருவாங்க. பாகவத கிளாஸ் போகும். அதை முடிச்சுட்டு நம்மளுடைய கடமைகளை அடுத்து ஆரம்பிக்கணும். வீட்டுல நம்ம வந்து நம்மளுடைய பகவானுக்கு நம்ம வச்சிருக்கிற கடவுளுக்கு வந்து குளிச்சுட்டு நைவேத்தியம் பண்ணணும், பூவெல்லாம் சுட்டணும். அந்த மாதிரி அதுக்கான வழிபாடை பண்ணணும், பிரசாதம் செய்யணும், படைக்கணும், சாப்பிடணும். இப்படி நம்ம இது எல்லாம் செய்யக்கூடிய அந்த வழிகள்லாம் வந்து என்ன? ஒழுக்க நெறிகள் அப்படின்னு சொல்லப்படுது. பக்தி யோகத்துடைய ஒழுக்க நெறிகள். இதையெல்லாம் செய்ய என்னை அடைவதற்கான விருப்பத்தினை நீ இதன் மூலம் விருத்தி செய்வாக. பகவானை சென்று அடையணும்னு நம்ம ஆசைப்பட்டோம்னா இந்த நிலையில வந்து நம்ம என்ன செய்யணும்? கடமையாற்றணும். இந்த பக்திக்கு பேரு சாதனா பக்தி அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட பக்தியை நீ இல்லாட்டி செய்ய. அனன்ய பக்தி இல்லைன்னா சாதனா பக்தி பண்ணு அப்படின்னு சொல்றாரு. மாதாஜி 10 அப்யாசேப்ய சமதோசி மத்கர்ம பரமோ பவ மதர்த்தமபிகர்மாணி குர்வன் சித்திமவாப்யசி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப என்ன சொல்றாரு? சரி, உன்னால அனன்ய பக்தி முடியல,
சாதனா பக்தியை என்னால செய்ய முடியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா அடுத்ததான ஒரு வழியை அவர் சொல்றாரு. பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிடில், நீ ஒழுக்க கட்டுப்பாட்டு நெறிகளை செய்ய முடியல, காலையில என்னால 4:30 மணிக்கு எந்திரிக்க முடியல, மழை காலமா இருக்கு, குளிர்காலமா இருக்கு, என்னால முடியல அப்படின்னு நினைச்சின்னா உன்னோட செயல்கள்லாம் நீ எனக்காக செய்ய, எனக்காக மட்டும் செயலற்ற செய்ய. அப்புறம் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ என்ன நிலை வருவா? பக்கு நிலை வந்தடைவாய் அப்படின்னு பகவான் சொல்றாரு. அது என்ன நிலை? பகவானுக்காக செய்யக்கூடிய செயல் என்ன அப்படின்னா, அது நிஷ்காம கர்ம யோகா அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி அது எப்படி செய்யலாம் அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்றேன். இப்ப நமக்கு நம்மளுடைய பகவானுக்கு நம்ம இஸ்கான்ல என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு அழகிய பிரம்மாண்டமான ஒரு ஆலயம் இழைச்சு பகவான் நம்மளுடைய என்என்டி பிரபுஜி கட்டியிருக்கிறாங்க. அது மார்பிள்ஸ்ல அழிச்சு அவ்வளவு கோயில், அழகு கோயில். அந்த கோயில் அங்க இருக்க டெய்டி எல்லாம் அவ்வளவு அழகா இருக்கு. அந்த கோயில் அழகா கட்டி முடிச்சுட்டாங்க. அப்புறம் அடுத்தது என்ன செய்யறாங்க, இப்ப கெஸ்ட் ஹவுஸ் கட்டுறாங்க. அடுத்தது காலேஜ் யூனிவர்சிட்டி கட்ட போறாங்க. இப்படி அதெல்லாம் செய்யறாங்க. அது அவங்க செய்யக்கூடிய அந்த செயல்கள்ல நாம என்ன செய்யணும், நம்மளால முடிஞ்சதை நம்ம செய்யணும். நம்மளால முடிஞ்ச உதவியை அவங்களுக்கு செய்யணும். நிஷ்காம கர்மனா பகவானுக்காக செய்யக்கூடியது. இது அவங்க இருக்க யாருக்காகவும் இல்லை. இப்ப ஏகப்பட்ட தொழிலாளர்கள் அங்க வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், அவங்க தங்கறதுக்கு இடம் கொடுக்கணும், அதுக்கு சிமெண்ட், கல்லு, மண்ணு அப்படிங்கறதெல்லாம் வாங்கணும் அந்த கோயில் கட்டுறதுக்கு. அப்ப எவ்வளவு செலவுகள் ஆகும். அதுக்கெல்லாம் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம பொருள் உதவி செய்யலாம். இது பகவானுக்காக செய்யக்கூடிய சேவை. அது இப்ப சாதாரணமா நம்ம ஒரு பிசினஸ் பண்றோம். இப்ப நம்ம ஊருக்குள்ளேயே நம்ம சொந்தமா ஒரு பிசினஸ் பண்றோம்னா அந்த பிசினஸ் பண்றதுக்கு என்ன தேவை? ஒரு இடம் தேவை ஃபர்ஸ்ட். அந்த இடத்துக்கு அப்புறம் அந்த என்ன பிசினஸோ அதுக்கான முதலீடு, அந்த முதலீடு செய்யணும். அந்த முதலீடு செஞ்ச அப்புறம் அது மேனேஜ் பண்றதுக்கு ஒரு ஆளை நியமிக்கணும். அப்புறம் அதுக்கு வேலை செய்யக்கூடிய கூலி தொழிலாளிகளோ இல்ல யாரோ ஒருத்தவங்க வேற வருவாங்க. இப்ப அவங்களுக்கெல்லாம் நம்ம சம்பளம் கொடுக்கணும். அந்த மூலதனத்துக்கு வேண்டிய பொருள்லாம் இருக்கு. இப்ப இடத்துக்கு, அந்த மூலதனத்துக்கு எல்லாத்துக்குமே என்ன தேவை? காசு பணம் தேவை. எது ஒண்ணுமே ஒரு பிசினஸ் பண்ணோம்னா அதுக்கு நிறைய நம்ம ஃபர்ஸ்ட் நம்மள்ட்ட கையில கை இருப்பு இருக்கணும். இப்பதான் அந்த தொழிலை நம்ம செய்ய முடியும். அது மாதிரி இப்ப கோயில் கட்டுறாங்கன்னா நம்ம சாதாரணமா சின்ன ஒரு பிசினஸ்க்கே நிறைய செலவாகும்னா ஒரு பெரிய பிரம்மாண்டமான கோயில் கட்டுறாங்க, அந்த கோயிலுக்கு கெஸ்ட் ஹவுஸ் கட்டுறாங்க அப்படின்னாலாம் இன்னும் எவ்வளவு ஆகும்? நிறைய செலவுகள் ஆகும். அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்மளால முடிஞ்ச பண உதவி, பகவானுக்காக செய்யக்கூடிய உதவி, இது எல்லாமே நிஷ்காம கர்மான்னு சொல்லக்கூடிய செயல்கள். அந்த மாதிரி நம்ம செயல்களோட பலன்கள் எல்லாம் அப்படி அவருக்கு அர்ப்பணிக்கணும். இப்ப நம்ம இதுல கோஸ்வாமிகள்லாம் இருந்தாங்க. சனாதன கோஸ்வாமி, ரூப கோஸ்வாமி அப்படிங்கிற கோஸ்வாமிகள்லாம் அவங்கள தங்களுடைய வாழ்க்கையில சம்பாதிச்சதுல சரி பகுதிய 50% பகவானுக்காக அர்ப்பணிச்சாங்களாம். அந்த மாதிரி பகவானுக்காக நம்ம 50% கொடுக்கலன்னாலும் அட்லீஸ்ட் ஒரு 10% அது நாம தானம் கொடுக்கணும். அது யாருக்காக கொடுக்கிறோம்? இறைவனுக்காக கொடுக்கிறோம். அந்த மாதிரி செய்யக்கூடிய செயல்கள் நிஷ்காம கர்மா அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து மாதாஜி 27 9.77 இது 9th ஸ்லோகத்துல இருந்து வந்திருக்கு. இத படிங்க. 11 தானே படிக்கணும் மாதாஜி. நீங்க இந்த ஸ்லோகம் நடையில ஸ்லைடு வந்திருக்கு, படிங்க. இது அந்த இடத்துல பொருந்துது, படிங்க. எத்தனை ஸ்லோகமா? நானே படிச்சிடறேன் மாதாஜி. 9.27 ஸ்கிரீன்ல இருக்கு பாருங்க. படிங்க. இது 9th சாப்டர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது 9th சாப்டர்லயே மிக ரகசியமான அறிவுன்னு நம்ம படிச்சோம் இல்லையா? 9th சாப்டர். அந்த சாப்டர்லயே இந்த ஸ்லோகம் வந்திருக்கு. அங்கேயே இங்க கொடுத்துட்டாங்க நிஷ்காம கர்மான்னா எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத. குந்தியின் மகனே அப்படின்னு சொல்லி அர்ஜுனருக்கு சொல்றாரு. எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எதை இருந்தாலும் செய்யறோமோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, நம்ம என்னென்ன சாப்பிடுறோமோ அது எல்லாத்தையும், எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, நம்ம எதெல்லாம் கிரியேட் பண்றோமோ அதெல்லாமோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாய், யாருக்காச்சும் நம்ம ஒண்ணு கொடுத்தோம்னா அந்த மாதிரி விஷயங்களும் சரி, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. இதுதான் நிஷ்காம கர்மா அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம பணம் கொடுக்கறது வரை ஒரு பக்கம்,
அந்த பணம் கொடுக்கலன்னா கூட நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் யாருக்கு அர்ப்பணிக்கும்? பகவானுக்கு அர்ப்பணிச்சு செய்யக்கூடிய என்ன ஒரு செயல் செஞ்சாலும் சரி, சாப்பிட்டாலும் சரி, படைச்சாலும் சரி, கொடுத்தாலும் சரி, வாங்கினாலும் சரி, நம்ம செய்யக்கூடிய அத்தனை செயல்கள்லயும் பகவானுக்கு அதை அர்ப்பணம் பண்ணி செய்யறது. கிருஷ்ணா அர்ப்பணம், இது உனக்கே அர்ப்பணம் அப்படின்னு செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் எதுல வருது? நிஷ்காம கர்மாவில் வருது. அதுக்காக தான் இந்த ஸ்லைடை இங்க நடுவுல போட்டிருக்கிறாங்க, நிஷ்காம கர்மாவை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக. இது இந்த ஸ்லைடு எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா, இது நம்மளோட இஸ்கான் மேங்களூர்ல வந்திருக்குது. இதுல நிறைய இதெல்லாம் கோயில்ல ஏற்கனவே கோயில் கட்டி முடிச்சுட்டாங்க. அதுக்கு அங்க நிறைய சேவைகள்லாம் இருக்குது. என்னென்ன சேவைகள் அப்படின்னு பார்த்தா, துளசி சேவை, அந்த துளசி பூஜா சேவை, அடுத்து புஷ்ப அலங்கார சேவை, அப்புறம் ராஜ்போக், பகவானுக்கு ராஜ்போக்னா நிறைய படைக்கிறது, பிரசாதம் படைக்கிறது. அது நிறைய வெரைட்டியா பகவானுக்கு பிரசாதம் படைக்கிறது, அந்த மாதிரி சேவைகள். அப்புறம் பால் பால் ஷீர நைவேத்தியம், பால் நைவேத்தியம், அந்த மாதிரி நிறைய அலங்காரம், புஷ்ப அலங்காரம் அப்படின்னு ஏகப்பட்ட சேவைகள்லாம் இருக்கு. 200 ரூபாயில ஆரம்பிக்குது. பார்த்தீங்கன்னா வெறும் 200 ரூபாயில ஆரம்பிக்குது. நம்மளால முடிஞ்சதுன்னா அந்த 200 ரூபாயை பகவானுக்காக நாம என்ன செய்யலாம்? ஆன்லைன் வழியா அவங்களுக்கு டொனேட் பண்ண முடியும். அந்த மாதிரி சேவைகள்லாம் இருக்குது. இந்த iskanmangalore.com அப்படிங்கிற இதில் ஓப்பன் பண்ணீங்கன்னா இதுல என்னென்ன சேவைகள் இருக்கு அப்படிங்கிறத நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தா செய்யலாம். எதுவும் கம்பல்சன் கிடையாது. அவங்கவுங்களுக்கு விருப்பம் இருந்து, அவங்கவுங்களுக்கு வசதி இருந்து கொடுக்கணுங்கிற மனசு இருந்தா உங்களால முடிஞ்ச தொகையை அந்த கோயிலுக்கு நாம கொடுக்கலாம். இது லைஃப் பேட்டர்ன்னு கொடுத்துருக்குறாங்க. இது லைஃப் பேட்டர்ன்னா இது ஆயுள் சந்தா மாதிரி. நம்ம ஒரே ஒன்லி ஒரு தரம் 35,585 ரூபா கட்டிட்டோம்னா நமக்கு மெம்பர்ஷிப் ஆக்கிவாங்க நம்மள. அதுல நமக்கு பாகவதம் புக் ஒரு 12 கேண்டோ புக்கு, 18 புக்கு இருக்கும் மொத்தம். அதை அப்படியே செட்டா நமக்கு அனுப்பிடுவாங்க. ஜப்ப பை அனுப்பிடுவாங்க, ஜப்பமாலை அனுப்பிடுவாங்க, ஒரு சின்ன செட்டு புக்கு ஒன்று அனுப்பி கொடுத்துருவாங்க. இதெல்லாமும் அது அந்த ரூபாயிலேயே வந்துடும். இதெல்லாம் கொடுத்தது போக மிச்ச தொகையை நமக்கு ஒரு மெம்பர்ஷிப் கார்டு கொடுத்துருவாங்க. வருஷத்துக்கு ஒரு தரம் போய் அங்கே நம்ம 3 நாள் குறைஞ்ச செலவுல அங்கே தங்கலாம். இப்படி ஒரு சலுகைகள்லாம் அங்கே வச்சிருக்கிறாங்க. அது யாரால முடியுமோ அந்த மாதிரி விருப்பப்படுறவங்க அதை செய்யலாம். இது எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் செய்யறதுக்காக மட்டும்தான். எதுவும் ஒரு கம்பல்சரி கிடையாது. அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்குங்க. ஹரே கிருஷ்ணா. இது நிஷ்காம சர்வை கர்ம சேவைக்காக அந்த இடத்துல காட்டியிருக்கிறாங்க. வேற மட்டும் இல்லை. மாதாஜி 11 படிங்கப்பா. ராஜலட்சுமி மாதாஜி. अदैतदप्यशक्तोऽसि कर्तुम् मद्योगमाश्रितः सर्वकर्मफलत्यागन् ततः कुरु यदात्मवान्. हरे कृष्ण. ஹரே ஹரே கிருஷ்ணா. இது என்னன்னா அடுத்த பக்தி நிலை. அனன்ய பக்தியை பார்த்தோம். அடுத்தது சாதனா பக்தியை பத்தி பகவான் சொன்னாரு. 3வதா நிஷ்காம கர்மா பக்தி பார்த்தோம். இது சகாம கர்மா பக்தி. சகாம கர்மா பக்தினா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னை பற்றி இத்தகு உணர்விலும் உன்னால் செயலாற்ற முடியாவிடில், நீ நிஷ்காம கர்மா பண்ண முடியலன்னாலும் பரவாயில்ல, உனது செயல்களின் எல்லா விளைவுகளையும் தியாகம் செய்து ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய். அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம என்ன செய்யணும்? நம்மளுடைய நம்ம செய்யக்கூடிய செயல்களோட பலன்கள் எல்லாம் என்ன செய்யணும்? தியாகம் பண்ணணும். என்னத்துல தியாகம் பண்ணணும்? பொதுநல தொண்டா தியாகம் பண்ணணும். இப்ப இங்க பாத்தீங்கன்னா இந்த பிக்சர்ல நந்தகோபர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் அவருக்கு குழந்தை பிறந்து 1 வயசு ஆகுது. அவரை தொட்டில இடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ அவருக்கு பேரு சூட்டுறாங்களோ ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அந்த நிகழ்ச்சியில என்ன செய்யறாங்க? அந்த குழந்தை பிறந்த கொண்டாட்டத்தை ஊர் மக்கள் எல்லாம் கூட்டி அவர் அங்க தானம் கொடுக்கிறாரு. ஆடைகளை, அணிகலன்களை, பணமாவும் காசாவும், அப்புறம் பசுமாட்டாளாவும் இப்படி என்ன செய்யறாரு? தானம் கொடுக்கிறாரு. நம்ம வீட்டுல கூட நம்ம பிறந்தநாள் கொண்டாடணும்னா நம்ம என்ன செய்வோம்? ஒரு அநாத ஆசிரமத்துக்கு பணம் கொடுப்போம், இல்ல வீட்டுல எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ஒரு விருந்து கொடுப்போம். இப்படி நாம செய்யறோம் இல்லையா? அது எல்லாமே எதுல வருதுன்னா சகாம கர்மா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த கர்மா.
இது நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்ல செய்யும் பொழுதும் நம்ம இறைவனுக்கு நம்ம பக்தி செலுத்துறோம் அப்படிங்கிறத நாம புரிஞ்சு கொள்ளணும். இது எதனால ஆத்மா, அதாவது நம்ம ஆத்மா திருப்தி அடையும். இதெல்லாம் நம்ம செய்யும் போது நமக்கு ஆத்மா எப்படி அடையும், ஒரு சந்தோஷத்தை அடையும். இது மாதிரி செய்யறதும் நல்ல விஷயம்தான் அப்படின்னு பகவான் 12 பதிகமா. ஸ்ரேயோ ஹி ஞானாப்யாசஞானாத்யானம் விசிஷ்யதே ஞானந்த் கர்ம பலத்யாகஸ்த்யாகாத் சாந்திரனந்தரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்பயிற்சி நீ உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிடில், இப்ப நீ இந்த சகாம கர்மாங்கிறது பொது நலமா ஒரு சமுதாயத்துக்கு கொடுக்கக்கூடிய செயல்கள். நம்ம அநாத ஆசிரமத்துக்கு கொடுக்கலாம், இல்ல ஒரு மருத்துவமனைக்கு கொடுக்கலாம், ஒரு ஏழைக்கு உதவி செய்யலாம். இத மாதிரி செய்யக்கூடிய அந்த பயிற்சியும் உன்னால செய்ய முடியலன்னா நீ ஞானத்தை விருத்தி செய்து கொள். இப்ப பாத்தீங்கன்னா இங்க உட்கார்ந்துட்டு என்ன செய்யறாங்க, இலக்கியங்கள் வேதங்கள் எல்லாம் படிச்சு தங்களுடைய ஞானத்தை அவங்க வளர்த்துக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு ஞானத்தை விருத்தி செஞ்சுக்கோ. அதுவும் ஞானத்தை விருத்தி செய்யறதை விட இன்னொன்னு சிறந்தது எது அப்படின்னு பார்த்தா தியானம். இங்க உட்காந்துக்கிட்டு தியானம் பண்றாங்க. இப்போ நம்ம படிச்சோம் பார்த்தோம் இல்லையா, அஷ்டாங்க யோகிகள்லாம் தியானம் பண்றாங்கன்னு. அந்த மாதிரி தியானம் சிறந்தது, ஞானத்தை விட தியானம் சிறந்தது. மேலும் தியானத்தை விட செயல்களின் பலன்களை துரத்தல் தியாகம் செய்தலே மிகவும் சிறந்ததுன்னு சொல்றாரு. இப்ப இங்க பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணருக்கு ஒரு மூதாட்டி என்ன கொடுக்குறாங்க, பழங்களை கொடுக்குறாங்க. அந்த மாதிரி நம்ம என்ன செய்யணும், தியாகம் பண்ணணும். நம்ம கிட்ட இருக்க பொருட்களை கொடுக்கணும். அந்த மாதிரி தியாகம் செய்யணும். செயல்களின் பலன்களை தியாகம் செய். இத்தகு தியாகத்தினால் மன அமைதியை அடைய முடியும். இதுல பகவான் என்ன சொல்றாரு, ஃபர்ஸ்ட் அனன்ய பக்தி செய்ய சொல்றாரு. அது முடியலையா, அடுத்தது சாதனா பக்தி பண்ணு. சாதனா பக்தி உன்னால செய்ய முடியல, நிஷ்காம கர்மா செய்ய. நிஷ்காம கர்மாவும் உன்னால செய்ய முடியலையா, சகாம கர்மா செய்ய. அதுவும் உன்னால முடியலையா, ஞானத்தை வளர்த்துக்கோ. ஞானத்தை வளர்க்கறத விட தியானம் பண்றது சிறந்தது. அந்த தியானத்தை விட தியாகம் பண்றது, பலன்களை தியாகம் பண்றது ரொம்ப ரொம்ப சிறந்தது அப்படின்னு பக்தியை இப்படி எல்லாம் செய்யலாம் அப்படிங்கறத நமக்கு பகவான் எடுத்து சொல்லி இருக்கிறாங்க. இப்ப 13, 14 ஜானகிராமன் பிரபு கை ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க, படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதிரி படிக்கணும். படிங்க. அத்வேஷ்டா சர்வபூதானாம் மைத்ரகர்ண ஏவச நிர்மமோ நிரஅங்கார சமதுக்க சமி. 13 சந்துஷ்ட சததம் யோகி யதாத்மா திருட நிஷ்யசா மையர் பிரதம நோபுத்திர்யோ மத் பக்த சமே பிரியா. ஹரே கிருஷ்ண மாதவன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. இப்ப நம்ம இது பக்தியோட படிநிலைகள் 12வது கேக்கல மாதாஜி. கேக்கல மாதாஜி. மாதாஜி சத்தம் கேட்கல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நெட்வொர்க் ப்ராப்ளம், வேற ஒண்ணும் இல்ல. அதை வந்துடுறோம், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
ஸ்க்ரீன் தெரியுதா உங்களுக்கு? ஸ்கிரீன் தெரியுது. ஸ்க்ரீன் தெரியுதா? இல்ல மாதாஜி தெரியல. ஓகே ஓகே. போஸ்ட் உங்களா ரதி மாதாஜி? மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பேசுறது கேக்குதா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. கேக்குது கேக்குது கேக்குது. கேக்குது மாதாஜி, இப்ப கேக்குது. நெட்வொர்க் ப்ராப்ளம். ரதி மாதாஜி கொஞ்சம் வந்து நீங்க ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் போஸ்ட் ஆக்குங்களேன். கோஸ்ட் ஆகுதுன்னா எப்படி மாதாஜி? நீங்க கொஞ்சம் லெஃப்ட் ஆயிடுங்க, தானா மாறிடும். நான் எனக்கு வந்துரும். திருப்பி ஜாயின் பண்ணிக்கலாம் நீங்க. என் பேரை தொடுங்க மாதாஜி. ரதி மாதாஜி நீங்க ஹெல்ப் பண்ணாதான் இப்ப கிளாஸ் நடக்கும். ஹரே கிருஷ்ணா. என்னோட பேரை தொடுங்க மாதாஜி. தொட்டுட்டேன் மாதாஜி, தொட்டுட்டேன். அதுல மேக் ஏ ஹோஸ்ட்னு காட்டுதா? ஆமா. தொட்டுட்டேன் மாதாஜி. மேக் ஏ ஹோஸ்ட்னு ஒண்ணு காட்டுதான்னு கேக்குறேன். காட்டுது மாதாஜி, அத தொட்டுட்டு காட்டுது, அத தொட்டுட்டேன். அதை தொட்டா நான் ஹோஸ்ட் ஆகணுமே, ஆகலையே. நீங்க ஒண்ணு செய்யுங்க, நீங்க கிளாஸ் விட்டு லீவ் ஆயிருங்க, திருப்பி மறுபடியும் வந்து ஜாயின் பண்ணுங்க, லீவ் பண்ணுங்க, எண்டு கொடுக்காதீங்க. எண்டு கொடுத்தீங்க எல்லாரும் வெளில போயிடுவாங்க. லீவுன்னு காட்டும் பாருங்க, அதை தொட்டீங்கன்னா மேல ரெட்ல ஒண்ணு காட்டும் பாருங்க. நாராயணா கிருஷ்ணா. மாதாஜி எண்டு தான் வருது, ரிலீவ் காணும். அது நீங்க எண்டுக்கு கீழே இருக்கும் மாதாஜி, லீவுன்னு ஒண்ணு காட்டும். எண்டு தான் தெரியுது, லீவுங்கிறது எண்ட தொட்டு
எண்டை தொட்டிங்க எல்லாரும் வெளில கூட மறுபடியும் எல்லாரும் ஜாயின் பண்ணுங்க ப்ளீஸ். அப்படின்னா இப்போ டாப்ல லீவ்னு இருக்கும் பாருங்க, சென்டர்ல மொபைல் சென்டர்ல தொட்டீங்கன்னாக்கா மேல வந்து ஒரு குட்டி பாக்ஸ்ல லீவ்னு வரும். அந்த இது ரெட் எண்டு கலர்ல ஒரு தான் பாக்ஸ் ரெட்ல வரும். அதை தொட்டீங்கன்னா லெஃப்ட் ஆயிடலாம். அது எண்டு தான் வந்துகிட்டே இருக்கு மாதாஜி. சரி என் பண்ணுங்க எல்லாரும் ப்ளீஸ், மறுபடியும் ஜாயின் பண்ணுங்க அந்த குரூப்ல. வேற வழி இல்ல. அதாச்சும் எதையாச்சும் செய்யுங்க, இல்ல என்ன ஹோஸ்ட் பண்ணுங்க, ஏதாச்சும் ஒண்ணு செய்யுங்க. டைம் தான் போயிட்டே இருக்கு. இன்னைக்கு கார்த்திகை வேற வேலை இருக்கு இல்லையா? என்ன ஹோஸ்ட் பண்ணிட்டீங்க. ஓகே, இருங்க இருங்க. ஹோஸ்ட் பண்ணலனாலும் ஹோஸ்ட் ஆயிட்டேன். ஓகே, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வந்துருச்சு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தெரியல மேடம். தெரியலதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா இப்ப வந்து நமக்கு அவசியம் தேவையா இருக்கு. நாழி ஆகுது இல்ல. இப்பதான் லீவ் விட்டு வருது. ஓகே ஓகே. ஓகே. ஹரே கிருஷ்ணா மேம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல என்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னா, பகவான் வந்து எவனொருவன் பொறாமை இல்லாதவனாக, பகவான்கிட்ட வந்து பொறாமை இல்லாதவனாக, எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக, தன்னை உரிமையாளனாக கருதாதவனாக, நம்ம எல்லாம் இங்க இருக்கிறது பூரா நம்மளோடது நம்மளோடது அப்படின்னு நினைச்சோம்னாலே உரிமையாளன் ஆயிடுவோம். எல்லாம் கடவுளுக்கு தான் சொந்தம் அப்படிங்கிறத நினைச்சு இன்ப துன்பங்களில் சமநிலை உடையவனாக நம்ம என்ன செய்யணும்? நமக்கு வந்து துன்பம் ஒரு காலத்துல வரும், இன்பம் வரும். இப்ப பாருங்க நமக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆச்சா இல்லையா? நமக்கு நெட்வொர்க் போய் ரதி மாதாஜி வந்து என்ன செஞ்சுட்டாங்க, ஹோஸ்ட் ஆயிட்டாங்க. அந்த மாதிரி நமக்கு அது ஒரு நேரம் வந்து துன்பம் வருது. இதெல்லாம் ஒரு இடைஞ்சல் தான் நமக்கு கிளாஸ் நடக்கும் போது. அந்த மாதிரி அந்த துன்பத்துல நம்ம தவளக்கூடாது. மறுபடியும் முயற்சி பண்ணி நம்ம என்ன செய்யறோம், இந்த கிளாஸ்க்குள்ள வந்து மறுபடியும் கிளாஸை கண்டினியூ பண்றோம். அந்த மாதிரி இன்ப துன்பங்கள் எல்லாம் நம்ம என்ன செய்யணும், பேலன்ஸ் பண்ணணும், வந்து வருத்தப்படக்கூடாது. அந்த மாதிரி சகிப்புத்தன்மை, டாலரன்ஸ் வேணும் எல்லாத்துக்கும். அந்த மாதிரி நம்ம இருக்கும்பொழுது எப்போதும் திருப்தியோட இருந்து சுய கட்டுப்பாடு, நாமளே என்ன செய்யணும், நம்மளோட மனசு புலன்கள் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தக்கூடியவனாக நமது மனதையும் புத்தியையும் எண்ணில் நிலைநிறுத்தி பகவான் மேல நம்ம என்ன செய்யணும், எல்லாத்தையும் நிலைநிறுத்தி நாம இருக்கும் பொழுது என்னாகும், பக்தி தொண்டில் அப்படிப்பட்ட நிலையில நம்ம பக்தி தொண்டு புரிஞ்சோம்னா, அத்தகு பக்தன் எனக்கு பிரியமானவன். எப்படிப்பட்ட பக்தன் பிரியமானவன் அப்படிங்கிறத பகவான் இங்க வந்து அழகா எடுத்து சொல்றாங்க. இந்த படத்துல பாத்தீங்கன்னா இங்க வந்து பகவான் கிருஷ்ணர் தன்னுடைய நண்பர் சுதாமாவிற்கு வந்து என்ன பண்றாரு, பாத பூஜை பண்றாரு. அவர் என்ன பண்றாரு, ரொம்ப ஏழ்மை நிலையில பகவானை தேடி வராரு. வந்தவருக்கு வந்து அவரு பழைய ஏழ்மையான பிராமணன். அவர் வந்து பகவான் துவாரகாபுரி அரசன், இந்த பிரபஞ்சத்தை படைச்ச முழுமுதற் கடவுள். அப்படிப்பட்டவர் அவருடைய பாதங்களை தொட்டு கழுவி அவருக்கு வந்து பணிவிடை செய்கிறாரு. அந்த ஏன் செய்யறாரு, அவருக்கு பிரியமான நண்பன். சுதாமா எப்படிப்பட்ட நண்பன், பகவானுக்கு பிரியமான நண்பன். அவரு சின்ன வயசுல எல்லாரும் ஒன்னா படிக்கும்போது குருகுலத்துல அவர் வந்து பகவானுக்காக எல்லாமே நிறைய உதவி எல்லாம் செய்வாரு. அப்போ வந்து இது அவருக்கு கொடுக்காம அவர் சாப்பிட கூட செய்வாரு. அந்த மாதிரி செஞ்சாலுமே பகவானுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் வந்து இவர் மேல அவ்வளவு அன்பு, பகவான் மேல அவருக்கு அவ்வளவு அன்பு, பக்தியோட இருப்பாரு. அதனால பகவானுக்கு பிரியமான நண்பன் அப்படின்னு சொல்லப்படுது. 15 படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபு. हरे कृष्णा माताजी। यस्मान्नोत् विजयते लोको लोकान्नोत् विजयते सयः हर्षामर्ष अयोद्वेगयत् मुक्तोय सममे प्रिया प्रिया। हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. இன்னும் அந்த பக்தரோட குவாலிட்டி எப்படி எல்லாம் இருக்கணும் அப்படின்னு இன்னும் கொடுக்கிறார் பகவான். யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமலும், அதாவது நம்மளால ஒருத்தவங்களுக்கு இடைஞ்சல் செய்ய வரக்கூடாது. இவங்க வந்து நமக்கு கஷ்டத்தை கொடுக்க வந்துட்டாங்களே அப்படின்னு நம்ம மனசுல நினைச்சோம்னால என்ன ஆகுது, அந்த இடத்துல அவங்க வந்து நம்ம தொல்லை கொடுக்கறவங்களா அந்த இடத்துல மாறிடுறோம். அந்த மாதிரி இல்லாம அதே சமயத்துல அவங்களாலையும் நமக்கு தொல்லை வராம நம்மள என்ன பண்ணிக்கணும், தற்காப்பு பண்ணிக்கணும். அந்த மாதிரி தொந்தரவு பண்ணிக்காம இருக்கணும்னா நம்ம வந்து விலகி பௌதிக செயல்கள்ல இருந்து ஒதுங்கி வாழ்ந்தாலே நமக்கு யாராலையும் எந்த தொந்தரவும் வராது. அந்த பௌதிகத்துல ஈடுபடும் போதுதான் நமக்கு வந்து கஷ்டங்கள்லாம் வருது.
அந்த மாதிரி நிலையில நம்ம யாராலையும் தொந்தரவு செய்யப்படாமலும் இன்பம் துன்பம் பயம் மற்றும் ஏக்கத்தில் சமநிலையுடன் இப்ப நான் சொன்னேன் இப்ப இன்பம் துன்பம் எப்படி எல்லாம் வருதுன்னு அந்த மாதிரி இன்பம் துன்பம் எல்லாம் நேரத்திலையும் பயம் வரக்கூடிய நேரத்திலையும் ஏக்கம் வர நேரத்திலையும் என்ன செய்யணும் நம்ம மனசு சமநிலையோட எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும் சகிச்சுக்கணும் டாலரன்ஸோட இருக்கணும் கட்டுப்பாட்டோட இருக்கணும் அதை சகிச்சு கொள்ளக்கூடிய தன்மையோட இருக்கணும் இன்பத்தையும் துன்பத்தையும் சமநோக்கு நோக்கணும் இந்த மாதிரி செயல்கள்லாம் செய்யக்கூடியவன் எவனோ அப்படிப்பட்டவன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு பகவான் வந்து இந்த இடத்துல சொல்றாங்க நம்ம ஒரு பகவானுக்கு பிரியமானவனா மாறணும்னா இதெல்லாம் நமக்கு தேவை 16 படிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी अनभेषु सुशिर्तश उदासीनो कद यद सर्वारंभ परित्यागी योमत् भक्त समेप्रिया. ஹரே கிருஷ்ணா. எவனொருவன் சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் தூய்மையாக நிபுணனாக கவலைகள் இன்றி எல்லாவித வழிகளிலிருந்தும் விடுபட்டவனாக ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக உள்ளானோ எனது அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு சொல்றாரு. எப்படின்னா இப்ப வந்து நம்ம செய்யக்கூடிய செயல்கள்லாம் சாதாரண செயல்கள் தான். நம்ம எல்லா செயல்களுமே சாதாரண செயல்களை தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அதை விட தாண்டி அசாதாரணமான செயல்கள்லாம் ஏதாவது நம்ம செய்யறோமானா இல்லவே இல்லை. ஆனா பக்தர்கள்லாம் அப்படிப்பட்ட செயல்களை செய்யறாங்க. இப்ப நம்ம பிரபுபாதா எடுத்துட்டா 69 வயசுல அவர் வந்து ஒரு அசாதாரணமான செயலை செஞ்சாரு. தன்னுடைய கையில விட காசு இல்லை, வெறும் 40 ரூபாயோட ஒரு சரக்கு கப்பல்ல ஏறி போற வழியெல்லாம் அவருக்கு வந்து வாந்தி பேதி ஹார்ட் அட்டாக் எல்லாம் வருது. அத்தனையும் தாண்டி அவர் என்ன செய்யறாரு, நியூயார்க்ல போய் இறங்கி அங்க தங்கறதுக்கு இடம் கிடையாது, ஒரு பார்க்ல போய் உட்கார்ந்துக்கிட்டு அவர் என்ன பண்றாரு, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை ஜபம் பண்றாரு. அப்போ ஒரு 2 பேரு 4 பேரு 8 பேருன்ட்டு அவருக்கு வந்து கூட்டம் சேர ஆரம்பிக்குது. பக்தர்கள் சீடர்கள் வந்து சேர ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாதிரி செயல்கள்லாம் வந்து ஒரு அசாதாரணமான செயல்கள். அந்த மாதிரி செயல்களை வந்து செய்யக்கூடியவன் யாரா இருப்பான், ஒரு பக்தனா இருப்பான். அடுத்து தூய்மை, நம்ம உடலாலையும் உள்ளத்தாலையும் நம்ம எப்படி இருக்கணும், ஒரு தூய்மையோட இருக்கணும். நம்ம சுத்தி இருக்க இடத்தையும் நம்ம வந்து தூய்மையோட வச்சுக்கணும். அப்புறம் நிபுணனாக எதுக்கு ஒருத்தையும் கவலைப்படாம பகவானுக்கு செய்யக்கூடிய செயல்கள்லயே வந்து எப்படி பண்ணணும், நிபுணத்துவம் இருக்கணும். அப்படி ஒரு வாழ்க்கையோட வாழணும். எல்லா வித வழிகளிலிருந்து விடுபட்டவனாக. இங்க பாத்தீங்கன்னா இந்த சுதாமா என்ன செய்யறாரு, அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையில வந்து பசி சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை, உடல் மெலிஞ்சு இருக்கிறாங்க. அவருடைய மனைவி அவருடைய குழந்தைகள் எல்லாரும் பட்டினி கிடக்குறாங்க. அப்படிப்பட்ட நிலையிலயும் அவர் எதுக்குமே கவலைப்படல. பகவானை நினைச்சு தியானம் பண்ணிட்டு இருக்காரு. தவிர யாருக்கிட்டையும் எந்த உதவியும் அவர் எதிர்பார்க்கவும் இல்லை. எந்த வித முயற்சியும் சாப்பாட்டுக்கு தேவையான முயற்சியை கூட அவர் எடுக்கல. அவருடைய மனைவி என்ன சொல்றாங்க, நீங்க போய் உங்களுடைய ஃப்ரெண்டு தானே துவாரகையில இருக்க கிருஷ்ணன், போய் அவர்கிட்ட உதவி கேளுங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்பவும் அவருக்கு வந்து மனசு வரல. அங்க வந்து நம்ம சாப்பிட்டு நம்ம உயிர் வாழணுங்கிறதுக்காக அங்க போய் பகவான்கிட்ட போய் பிச்சை யாசகம் கேட்கறது தப்பு. அதாவது ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிற முறைய வந்து அது வீணாக்கிடும். ஒரு ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டு என்ன செய்வாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி தானா செய்வாங்களே தவிர போய் யாசகம்னு கேட்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட நிலையில நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. அது மாதிரி அந்த ஏதேனும் பலனுக்காக ஒரு பலன் நோக்கி அவர்கிட்ட போக மாட்டேன், முயற்சி செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிப்பட்ட பக்தர்கள் எனக்கு மிகவும் பிரியமானவன். அதனாலதான் பகவான் என்ன செய்யற, வந்தோன்னா அவருக்கு உட்கார வச்சு காலெல்லாம் கழுவி சுத்தப்படுத்தி அவரை வந்து புதிய ஆடைகள் எல்லாம் கொடுத்து அவருக்கு வேண்டிய இதெல்லாம் செஞ்சு உபசரணை எல்லாம் பண்ணி அவரை ஊருக்கு வீட்டுக்கு கேட்கல மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் பேசுறது கேக்குது. ரதி மாதாஜி, நீங்க தான் ஹோஸ்ட் ஆகுறீங்க. மறுபடியும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க எனக்கு முதல்ல பண்ண மாதிரி. என்ன ஹோஸ்ட் பண்ணுங்க மாதாஜி. நெட்வொர்க் வருது. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இன்னும் கொஞ்சம் இருக்கு, முடிச்சிருவோம் இன்னைக்கு. பேசுறது கேக்குதா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. கேட்கறது மாதாஜி. கேக்குது மாதாஜி, கேக்குது கேக்கு கேக்குது. இப்ப ஹரே, சீக்கிரம் முடிச்சிருவோம் இன்னைக்கு கிளாஸ். ஓகே, 17 படிங்க யாராச்சும். நான் படிக்கவா? யோ ந படிங்க. துஷ்யதி ந த்வேஷ்டி ந சோஷதி ந காங்க்ஷதி சுப பரித்யாகி பக்திமான் சமே பிரியக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எவனொருவன் ஒருபோதும் மகிழ்வதில்லையோ, துன்பப்படுவதில்லையோ, புலம்புவதில்லையோ, ஆசைப்படுவதில்லையோ, மேலும் எவனொருவன் மங்களமானவை அமங்கலமானவை ஆகிய இரண்டையும் துரைக்கின்றானோ அத்தகு பக்திமான் எனக்கு மிகவும் பிரியமானவன். அடுத்தது சொல்றாரு. இங்க பாத்தீங்கன்னா இங்க பிரகலாத மகாராஜ் இருக்கிறாரு. அவர் என்ன செய்யறாரு? பிறவியிலேயே பக்தனா பிறந்துடுறாரு. ஒரு அசுர குலத்துல பிறந்தாலும் தூய பக்தி இருக்கிறதுனால அவருடைய அப்பா ஹிரண்யகசிபு என்ன பண்றாரு? அந்த பக்தியோட இருக்கிறத அவருக்கு பிடிக்கல. அவர் என்ன பண்றாரு? என் பேரை சொல்லு, நீ என்ன நாராயணர் பேர் சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு அவரை சொல்றாரு. அவர் சொல்ல மாட்டேன், நான் பகவானை தான் விஷ்ணுவை தான் கும்பிடுவேன்னு அவர் கும்பிட்டோன்னா அங்க என்ன பண்றாங்க? யானையோட காலில் வச்சு மிதிக்க பாக்குறாங்க அவரை. அப்புறம் மலையிலேருந்து உருட்டி தள்ள பாக்குறாங்க. தீயில வச்சு கொளுத்த பாக்குறாங்க. கடல்ல கடலை கட்டி அவரை துன்பப்படுத்துறாங்க. நிறைய அவரை இம்சப்படுத்துறாங்க. யார்? பெத்த தகப்பனையா இந்த மாதிரி அவரை துன்பப்படுத்துறாரு. அதுக்கெல்லாம் அவர் என்ன செய்யறாரு? அதுக்காக அவர் கொஞ்சம் கூட துன்பப்படவே இல்லை, புலம்பவே இல்லை. எல்லாத்துக்கும் நாராயணா நாராயணா நீ இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவர் பகவானையே வணங்கிட்டு இருக்கிறாரு. தன்னை சுத்தி நடக்கக்கூடிய நல்ல விஷயம் கெட்ட விஷயம் எதுக்கும் அவர் அசந்தே கொடுக்கல. அதனால அவர் என்ன செய்யுது? அவரை சுத்தி பாருங்க, ஒரு வட்டம் சுத்திக்கிட்டே இருக்குது. அது எது அப்படின்னா பகவான் நாராயணர் அவரை காத்துக்கிட்டே இருக்கிறாரு. யானை மிதிக்க மாட்டேங்குது. கல்லுல கட்டி கடல்ல போட்டா மிதந்து மேல வந்துடுறாரு. தீயில வச்சா எரிய மாட்டேங்கிறாரு. அப்படியெல்லாம் அவருடைய துன்பங்கள்ல பகவான் என்ன செய்யறாரு? அவரை அதுல விடுதலை பண்றாரு, காப்பாத்துறாரு. அப்படிங்கிறத நம்ம இது மூலமா நம்ம உணர்றோம். அத்தாச்சி 18, 19 படிங்களா? ஹரே கிருஷ்ணா. समशत्रौ च मित्रे च तथा मानापमानयोः शीतोष्णसुखदुःखेषु समसङ्गविवर्जिता ஹரே கிருஷ்ணா. तुल्यनिष्ठा सुधीर्मौनी सन्तुष्टो येन केनचित् अनिकेतस्थिरमतिर् பக்திமான் மே பிரியோ நரக. இன்னும் பக்தர்களுடைய குணங்களை பத்தி ஹரே கிருஷ்ணா. எப்படிப்பட்ட பக்தர்கள் எனக்கு பிரியங்கிறத இங்க சொல்றாரு. என்னென்ன குணங்கள் இருக்கணும்? எதிரிகளையும் நண்பர்களையும் சமமா பாவிக்கணும். நம்மளால முடியுமா? நண்பனுக்கு ஒரு மாதிரி நம்ம அவங்கள பட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுவோம். எதிரியை கண்டா முகத்தை திருப்பிட்டு போவோம். அதெல்லாம் இருக்கக்கூடாது. ஒரு பக்தர்னா எல்லாரையும் சமமா பார்க்கணும். அப்புறம் மானம் அவமானம், யாராச்சும் நம்மளை இழிந்து பேசினா திட்டுனா உடனே நமக்கு ரோசம் வந்துடும். அதெல்லாம் நம்ம மான அவமானம்லாம் பார்க்கக்கூடாது. அப்புறம் இன்பம் துன்பம், நமக்கு வரக்கூடிய இன்பத்தையும் துன்பத்தையும் சமம் பார்க்கணும். வெப்பம் குளிர், புகழ்ச்சி இகழ்ச்சி, இதெல்லாம் என்ன? டுவாலிட்டின்னு சொல்லக்கூடிய இருமைகள். இந்த இருமைகள்ல இருந்தெல்லாம் நம்ம என்ன செய்யணும்? பேலன்ஸ் பண்ணி அதெல்லாம் அதில் அகப்படாமல் நம்ம நல்லபடியாக அதில் பேலன்ஸ் பண்ணி வரணும். அதில் எதுலேயும் மாட்டக்கூடாது. அப்புறம் களங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து விடுபட்டு நமக்கு நம்மளை சுற்றி இருக்கிற பௌதீகத்திலேருந்து நம்ம என்ன பண்ணணும்? விலகி வாழணும். நம்ம மக்களை சுற்றி இருக்கவங்க பக்தியோடு இருக்கிற மக்களோட பழகும்போது நமக்கு பக்தி அதிகப்படும். அதே சமயம் சினிமா ட்ராமா அப்படின்னு எல்லாம் நினச்சி சுத்துறவங்க அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய அந்த பௌதீக விஷயங்கள் நம்ம பக்கத்தில் இருந்தாங்கன்னா நமக்கும் அந்த புத்தி தான் வரும். அதுல இருந்தெல்லாம் நம்ம என்ன செய்யணும்? விலகி வாழணும். அப்புறம் எப்போதும் மௌனம். நம்ம பேசினாதான் என்ன ஆகுதுன்னா நிறைய நம்ம தவறான விஷயங்களை பேசி சிக்கல்ல மாட்டிக்குவோம்.
பேசாம அமைதியோட பகவானே நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம மௌனத்தை பார்த்துக்கணும்னாலே பகவான் சொல்றாருல, நான் வந்து ரகசியங்களில் நான் மௌனமாக இருக்கிறேன் 10வது சாப்டர்ல சொன்னாரு. அது மாதிரி நம்ம மௌனத்தை கடைபிடிக்கணும். அப்புறம் எதை கொண்டும் திருப்தி விட்டு நமக்கு என்ன கிடைச்சதோ அதை வச்சு நம்ம திருப்தியோட வாழணும். அதுக்கு அது வேணும், அதை விட மேல வேணும்னு ஆசைப்படக்கூடாது. நம்ம ஆச்சாரியர்கள்லாம் அப்படிதான் வாழ்ந்தாங்க. ஒரு சாதாரண மரத்தடியில வாழ்ந்தாங்க. அது கூட அந்த தினம் ஒரு மரத்தடியில இருக்க மாட்டாங்களா, வெவ்வேறு மரத்தடிக்கு போவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டா, அந்த மரத்தடி அவங்களுக்கு சொந்தமாயிட்டுன்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வெவ்வேறு இடத்துக்கு மாறி மாறி போகக்கூடிய நிலையில அவங்கெல்லாம் இருந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நிலையில இருந்திருக்கிறாங்க. அடுத்தது தங்குமிடத்திற்காக கவலைப்படாமல் அதுதான் மாதவேந்திரபுரி எல்லாம் நம்ம பார்த்தோம். இந்த தனக்காக ஒரு வீடெல்லாம் அவர் வச்சுக்கல, ஊர் ஊரா போவாரு. அந்த மாதிரி நம்ம போக வேணாம். நம்ம இருக்கிற இடத்துல இருந்துகிட்டே நாம என்ன செய்யலாம், பகவானை வணங்கலாம். அடுத்தது அறிவில் நிலை பெற்று பகவானை பத்திய அந்த ஞானத்துல நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபடக்கூடிய அந்த பக்தன் வந்து எனக்கு வந்து மிக மிக பிரியமானவன் அப்படின்னு வந்து இந்த இடத்துல பகவான் சொல்லியிருக்கிறாங்க. இதுல அம்பரீஷ் மகாராஜாவோட கதை இருக்குது. இதுல என்னன்னா, அவர் வந்து ஒரு சிறந்த பக்தர். இங்க இருக்கிறவர் வந்து அம்பரீஷ் மகாராஜான்னு பேரு. அவர் வந்து ஒரு மிகச்சிறந்த பக்தர். பகவானுக்கு வந்து ஏகாதசி விரதத்தை முறைப்படி கடைபிடிச்சிட்டு இருக்கிறாரு. அவரோட விரதத்தை குலைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே யார் வரா, துர்வாச முனிவர். துர்வாச முனிவர் எப்படிப்பட்டவர், கோபத்துக்கு பெயர் போனவர். அவர் என்ன செய்யறாரு, இங்க வந்து ராஜா விரதம் இருக்கிற நாள்ல மறுநாள் வந்து துவாதசி விரதம் முடிக்கணும். பௌர்ணமி என்னைக்கு பௌர்ணமி வரணும். அந்த நேரத்துக்கு அவர் வந்து என்ன பண்றாரு, கொஞ்சம் பொறு ராஜா, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன், நம்ம 2 பேரும் சேர்ந்து விரதத்தை முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் குளிக்க நதிக்கரைக்கு போறாரு. போனவர் வரவே இல்லை. இவர் சோதிக்க தானே வந்திருக்கிறாரு, வரவே இல்லைன்னொன்னே அந்த விரதம் முடிக்க வேண்டிய காலம் முடிஞ்சிருச்சுன்னா அந்த விரதம் இருந்த பலனே போயிடும். அதனால அவர் சுற்றி இருக்கவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, நம்ம வந்து நீங்க விரதத்தை வந்து ஒரு துளசி தீர்த்தத்தை குடிச்சு அதை வந்து விரதத்தை நிறைவேற்றிங்க, அவர் வந்தோன்னு உணவு இருந்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. அவரும் சரின்னு துளசி தீர்த்தத்தை 2 டிராப் வந்து குடிச்சிடுறாரு. குடிச்சோன்னா கரெக்டா அந்த நேரத்துக்கு துர்வாசர் வர்றாரு. கோபம் வந்துருது, நீ எப்படி என்னை விட்டுட்டு விரதத்தை முடிச்ச அப்படின்னு என்ன சொல்றாரு, நீ என்ன தப்பு பண்ணிட்ட, நான் உனக்கு வந்து அப்படின்னு சொல்லி ஒரு பூதத்தை ஏவுறாரு. ஏவி அந்த ராஜாவை போய் அழிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி. இந்த பாருங்க, அந்த பூதம் வந்து நெருப்பை கக்கிக்கிட்டு அவரை வந்து அம்பரீஷ் மகாராஜா கொல்றதுக்கு வருது. ஆனா அவர் என்ன பண்றாரு, நாராயணனை கும்பிட்டுட்டு அமைதியா இருக்கிறாரு. அப்ப வந்து என்ன செய்யுது, பகவானுடைய சுதர்சன சக்கரம் வருது அங்க இருந்து. அது வந்து அவரை காப்பாத்திட்டு அந்த பூதத்தை போய் அழிச்சிருது, கொண்டுட்டு பூதமா தப்பு பண்ணிச்சு, அதை ஏவிட்ட துர்வாசர் தானே தப்பு பண்ணாரு அப்படின்ட்டு துர்வாசரை கொல்றதுக்காக அது அவரை நோக்கி வருது. வந்தோன்னு துர்வாசருக்கு பயம். சுதர்சன சக்கரத்தை தன்னை காப்பாத்திக்கணுங்கிறதுக்காக ஓடுறாரு. எங்கெல்லாம் ஓடுறாரு, சொர்க்கலோகத்துக்கு ஓடுறாரு, இந்திரனை நாடிட்டு பிரம்மலோகத்துக்கு போறாரு, கைலாசத்துக்கு போறாரு, எல்லாத்தையும் போய் வந்து உதவி கேட்கிறாரு. ஓடி ஓடி எல்லாரும் என்ன சொல்றாங்க, இது எங்களால கட்டுப்படுத்த முடியாது, நீ போய் பகவான் விஷ்ணுவோட ஆயுதம் இது, நீ அங்க போய் கேளு அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க. அவர் வைகுண்டத்துக்கு போய் அங்க போய் உதவி கேட்கிறாரு. நாராயணன் என்ன பண்றாரு, இது என்னால முடியாதுப்பா, நீ வந்து எனக்கு குற்றம் பண்ணல, பண்ண குற்றம் என்னோட பக்தனுக்கு பண்ணியிருக்கிற, நீ அந்த பக்தனோட காலில் போய் விழு அப்படின்னு சொல்லி அங்க அனுப்பி விடுறாரு. அவரு மறுபடியும் நான் சுத்தி முடிச்சுட்டு கடைசியா மறுபடியும் அம்பரீஷ் மகாராஜா காலில் வந்து சரண்டர் ஆகுறாரு. சரண்டர் ஆனோன்னா அப்போ வந்து அம்பரீஷ் என்ன பண்றாரு, சுதர்சன சக்கரத்தை நிறுத்தி அவரை கொல்லாத வழிக்கு தடை நிறுத்தி அவரை வந்து காப்பாத்துறாரு. அந்த அளவுக்கு ஒரு பக்தனுக்கு சக்தியை வந்து யார் கொடுத்திருக்கிறா, பகவான். ஏன்னா அவருக்கு பிரியமான பக்தன். அவருடைய விரதத்தல்ல வந்து அவர் அந்த அளவுக்கு ஆழ்மையோட பக்தியோட இருக்கிறதுனால அவருக்கு வந்து சுதர்சன சக்கரமே வந்து உதவி புரியுது அப்படிங்கிறது இந்த கதையில சொல்லப்பட்டிருக்கு. கடைசி ஸ்லோகம் 20 படிங்க யாராச்சும். ஏதுதன்யாமிதமிதம் யதோக்தம் பர்யுபாசதே ஸ்ரத்ததானாமத்பரமா பக்தாஸ்தே தீவமே பிரியாஹ. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க, பக்தி இதுல வந்து பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள் எனக்கு மிக மிக பிரியமானவர்கள் அப்படின்னு இதுல சொல்லியிருக்கிறாங்க. பகவான் என்ன சொல்றாரு,
இந்த மாதிரி நீ வந்து பக்தி தொண்டுங்கிற பாதையை எடுத்துக்கோ, அந்த வழியில நடந்து வா. இது வந்து எப்படிப்பட்ட பாதை? அழிவற்ற பாதை. முரடு கல்லு முள்ளு கரடு முரடெல்லாம் இல்லாத நேர்வழியான பாதை. அந்த பாதையில நீ வந்தீன்னா என்னையே பரம இலக்காய். உன்னை நீ அடையக்கூடிய இலக்கு, நம்மளோட அல்டிமேட் கோல் எது அப்படின்னா பகவானுடைய இருப்பிடம். அங்க போய் சேர்றதுதான். அந்த இதை வந்து நம்ம மனசுல நிலைநிறுத்தி நம்பிக்கையோட, முழு நம்பிக்கையோட, ஸ்ரத்தாவோட நாம வந்து பக்தி தொண்டுல ஈடுபடும் போது அப்படிப்பட்ட பக்தர்களா பகவான் என்ன சொல்றாரு? எனக்கு மிக மிக பிரியமானவர்கள் அப்படின்னு வந்து இந்த ஸ்லோகத்துல முடிக்கிறாரு. இது வந்து வில்வமங்கல டாகூர் அப்படிங்கிற அவருடைய கதை இங்க கொடுத்திருக்கிறாங்க. அதையும் நான் உங்களுக்கு சுருக்கமா சொல்லிடுறேன். இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இவர் வந்து பில்வமங்கல டாகூர்ங்கிறவரு ஒரு விஷ்ணு சுவாமிங்கிற அந்த வைஷ்ணவ சம்பிரதாயத்துல வந்த ஒரு ஆச்சாரியர். அவர் என்ன பண்றாரு? முற்பிறவியில வந்து ஒரு பகவான் கிருஷ்ணருக்கு பக்தரா இருக்காரு. பகவான் கிருஷ்ணருக்கு அவர் என்ன பண்றாரு? பகவானுடைய திருவிழாக்கள் அதெல்லாம் வரும்பொழுது நிறைய பிரசாத விநியோகம், வர்றவங்களுக்கெல்லாம் அன்னதானம், மோர்தானம், தண்ணி பந்தல் அப்படின்னு வச்சு நிறைய வந்து பகவானோட சேவையில ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இப்படி செஞ்சுட்டே இருக்கும்போது அவர்கிட்ட என்ன ஆகுதுன்னா, ஒரு காலகட்டத்துல வறுமை வருது. ஏன்னா பணம் இப்ப சம்பாதிக்காம செலவு மட்டும் பண்ணிட்டு இருந்தா என்ன ஆகும்? கையில காசு எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலை வந்துருது. அப்போ வந்து என்ன செய்யறாரு? என்ன செய்யறது? பகவான் சேவை செய்யணுமே அப்படின்னு நினைச்சு இருந்துகிட்டு இருக்கும் பொழுது அங்க வந்து அந்த நாட்டு இளவரசி வந்து என்ன பண்றாங்க? இறந்துடுறாங்க. அவங்கள கொண்டாந்து சுடுகாட்டுக்கு தூக்கிட்டு வராங்க. அவரை வந்து இது சமாதி நிலையில அடக்கம் பண்றதுக்கு எடுத்துக்கிட்டு வராங்க. அதை பார்த்தோம்னா, ஆஹா, இந்த இளவரசி மேல அவ்வளவு நகைகள் இருக்கே, நம்ம வந்து அதை எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க வேலையெல்லாம் அடக்கம் பண்ணிட்டு போன பிற்பாடு அது போய் தோன்றாரு அந்த குழியை தோண்டி உள்ள இருக்க நகை எடுக்க போகும்போது அந்த இளவரசி என்ன பண்றாங்கன்னா, அவங்க வந்து ஒரு பிறவியிலேயே வந்து ஒரு நகை பைத்தியம். அதனால அவங்க என்ன செய்யறாங்க? செத்து போன பிற்பாடும் ஒரு அசரீரியா குரல் கொடுக்குறாங்க. நீ வந்து என்னோட நகையெல்லாம் எடுக்காத, உனக்கு காசு வேணுமா? நீ போடுற, என்னோட அப்பா இருக்காங்க, ராஜா இருக்கிறாரு, அவர்கிட்ட போய் கேளு, அவர்கிட்ட நிறைய பொக்கிஷம் வந்து என்னோட கட்டிலுக்கு கீழே நான் வச்சிருக்கிறேன், அதை உனக்கு எடுத்து கொடுப்பாரு, நீ போய் கேளுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புனா, சரி நமக்கு வேண்டியது பணம் தானே அப்படின்ட்டு அவர் என்ன பண்றாரு? அந்த இளவரசி மேல இருக்க நகையெல்லாம் எடுக்காம அங்க போய் அவங்களோட அப்பா கிட்ட போய் சொல்றாரு, இந்த மாதிரி இளவரசி சொன்னாங்க, அவங்களுடைய கட்டிலுக்கு கீழே பொக்கிஷம் இருக்கிற பெட்டி இருக்குதா, அதுக்கு நீ வந்து உங்கள்கிட்ட கேட்டு வாங்கிக்க சொன்னாங்கன்னா, ராஜா என்ன பண்றாரு? தன்னுடைய மகளோட விருப்பத்தை, இறந்து போயிட்டாங்களே அவங்களோட விருப்பத்தை நிறைவேற்றணும் அப்படிங்கறதுக்காக அந்த பெட்டி எடுத்து கொடுக்குறாங்க. அவரு அதை வாங்கிட்டு வந்து மறுபடியும் பாகவத சேவையெல்லாம் செய்யறாரு. மறுபடியும் தானம், தர்மம், பிரசாதம் எல்லாம் வந்து அவருக்கு கொடுக்குறாரு. அப்படி கொடுத்துட்டு இருக்கும்போது மறுபடியும் எல்லா காசும் தீர்ந்து போயிடுது. அவன் பெட்டி நிறைய இந்த பொக்கிஷமும் காலியாகுது. அப்ப என்ன செய்யறாரு? மறுபடியும் போய் அந்த இளவரசி மேல இருக்க நகையை எடுக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிட்டு மறுபடியும் போய் அது செய்யறாரு. போய் எடுக்கிறாரு. எடுத்தோன்னா அந்த இளவரசி என்ன செய்யறாங்க? அவருக்கு சாபத்தை கொடுத்துட்றாங்க. நீ உன்னை சொல்லி மீறி வந்து மறுபடியும் எடுக்கிற, நீ வந்து இன்னொரு ஜென்மத்துல நல்ல ஜென்மமா பிறக்க மாட்ட, ஒழுக்கங்கட்ட வாழ்க்கையை வாழ்வ அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி சாபம் கொடுத்தனாதான் மறுபிறவியில அவர் வந்து என்ன பண்ணாரு? பில்வமங்கல டாகூருங்கிற பேர்ல பிறக்கிறாரு. பிறந்து அந்த சாபத்தோட பலன்ல அவங்க வந்து சிந்தாமணி அப்படிங்கிற ஒரு விபச்சாரியோட சேர்ந்து வாழக்கூடிய ஒரு கெட்ட வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. தடை செய்யப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழறாங்க. அந்த மாதிரி வாழ்ந்துக்கும் போது தன்னுடைய அப்பா இறந்து போடுறாரு. அவருடைய அப்பா இறந்து போற நேரத்திலயும் அவருக்கு என்ன பண்ணுது? தன்னுடைய அந்த விபச்சாரி மேல, அந்த சிந்தாமணி மேல ஞாபகம் வந்து அங்க போகணும் அப்படின்னு நினைச்சு கிளம்புறாரு. அப்ப எப்படின்னா, இரவு நேரம், மழை பெய்யுது, புயல் அடிக்குது, அந்த மாதிரி நேரத்திலயும் சிந்தாமணியை நினைச்சிட்டு அவரு கிளம்பி போறாரு. அப்போ ஒரு ஆத்த கடந்து போனாதான் அவங்க வீட்டுக்கு போக முடியும். அப்போ வந்து அந்த படகோட்டிகிட்ட வந்து நான் நிறைய காசு தரேன், இவர்கிட்ட அப்பவே வசதி இருக்கு, அதனால நிறைய காசு தரேன், என்னை அக்கறையில கொண்டு விடு அப்படின்னு சொன்னோன்னா அந்த படகோட்டி, இவ்வளவு வெள்ளம் கடா போகுது தண்ணி, அதுல நம்ம 2 பேருமே இறந்துருவோம், செத்து போயிடுவோம், நீ கொடுக்குற காசு எனக்கு உதவாம போயிடும், நான் உயிரோட இருந்தா போதும்னுட்டு அவர் மாட்டேன்னு மறுத்துடுறாரு. அப்ப அவர் என்ன பண்றாரு? நீ உதவலனாலும் நானே போய்க்கிறேன்னு போய் தண்ணியில தபால்னு குதிச்சு நீச்சல் அடிச்சு போறாரு. நீச்சல் அடிக்கும் போது அப்ப வந்து ஆத்து வெள்ளத்துல என்னமோ ஒரு கட்டை மாதிரி ஒரு கையில தட்டுப்படுது, அதை புடிச்சுக்கிட்டு நீந்தி அக்கறைக்கு போயிடுறாரு.
அங்க போய் கரையேறி பார்த்தாதான் தெரியுது அது ஒரு மரக்கட்டை இல்ல, அது ஒரு பிணம். இப்ப ஆத்துல அடிச்சிட்டு வந்த ஒரு பிணத்தை பிடிச்சி நீந்தி அக்கறைக்கு போயிருக்கிறாரு. அதெல்லாம் விட்டுட்டு அப்புறம் என்ன பண்றாரு, சிந்தாமணியோட வீட்டுக்கு போறாரு. போய் கதவை தட்டினா அவங்க திறக்க மாட்டேங்கிறாங்க. உடனே என்ன செய்யறாரு, கூரை ஏறி மேல இருந்து குதிக்கலாம்னு மேல கூரை மேல ஏறி அங்க இருந்து குதிக்கிறதுக்கு பார்த்தா ரொம்ப ஹைட்டா இருக்கு. அங்க ஒண்ணு கயிறு மாதிரி தொங்குது, அதை புடிச்சுக்கிட்டு இறங்குறாரு. கீழே இறங்கி பார்த்தாதான் அது கயிறு இல்ல, அது பாம்பு அப்படின்னு தெரியுது. எந்த அளவுக்கு அவர் வந்து அந்த சிந்தாமணி மேல மோகம் வச்சிருந்தா அவர் இப்படிப்பட்ட செயல்களை செஞ்சிருப்பாரு. இதெல்லாம் பண்ணிட்டு சிந்தாமணியை கூப்பிடும்போது அவங்க வந்து, நீ எதுக்கு இந்த நேரத்துல இங்க வந்த? நான் வந்து பகவான் மேல பக்தியை ஒண்ணுகிட்ட இருந்துதான் நான் கத்துக்கிட்டேன். இவர் என்ன பண்ணுவாரு, பகவானோட பக்தி, இவர் பாடுவாரு, அவங்க ஆடுவாங்க. அப்படிப்பட்ட பக்தியில நிலையில இருந்ததுனால நான் முழுசா பக்திக்கு மாறிட்டேன். நீங்க வந்து ஏன் இப்ப வந்த அப்படின்னா, உன்னை பார்க்கணுங்கிற ஆவல்ல நான் பணத்தை பிடிச்சு நீந்தி வந்தேன், பாம்பை பிடிச்சு இறங்கி இருக்கிறேன். நீ என்ன இப்படி சொல்ற அப்படின்னா, இவ்வளவு கஷ்டப்பட்டு நீ வந்ததுக்கு நீ வந்து இந்த இவ்வளவு முயற்சி செஞ்சதை பகவான் மேல திருப்பி இருந்தீன்னா நீ ஒரு ஆன்மீகத்துல முன்னேறி இருப்பே, இறைவனோட இடத்துக்கு சேருவியே அப்படின்னு சொல்லி அவங்க உபதேசம் பண்றாங்க. சிந்தாமணியோட உபதேசம் கேட்டோம்னா அவரு வந்து தான் செஞ்ச தப்பெல்லாம் அவர் உணர்றாரு. ஆஹா, இப்படி கேடுகட்ட வாழ்க்கையை நம்ம வாழ்ந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய வாழ்க்கையை வந்து சரி திசை திருப்பிடுவோம் அப்படின்ட்டு அன்னைக்கோட அதை விட்டுடுறாரு. அந்த வாழ்க்கையை விட்டுட்டு ஒரு பகவான் மேல பக்தி எடுத்துக்கிட்டு சப்பலாக்கட்டை எடுத்துக்கிட்டு அவர் என்ன பண்றாரு, எப்ப பார்த்தாலும் ஜபம் பண்ணிக்கிட்டு பகவானை பத்தி கீர்த்தனெல்லாம் பாடிக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கையை கழிக்கிறாரு. பாத்தீங்கன்னா இந்த இங்க உட்கார்ந்துருக்கிறது கிருஷ்ணர் உட்கார்ந்து ரசிக்கிறாரு, இவர் வந்து பாடுறாரு. அந்த மாதிரி ஒரு நிலையில அவர் பக்தரா மாறி ஒரு ஊரா போயிட்டு இருக்காரு. போயிட்டு இருக்கும் பொழுது அப்பவும் என்ன பண்றாரு, ஒரு ஊருக்கு போனோம்னா அவருக்கு தங்கறதுக்கு ஒருத்தர் வந்து என்ன பண்றாரு, வீட்டுல இடம் கொடுத்து உபசாரம் பண்றாங்க. அப்ப அவருடைய மனைவி மேல இவருடைய பார்வை போனோம்னா அவருக்கு என்ன பண்ணுது, பழையபடி அந்த சிந்தாமணி அப்படிங்கிற அந்த விபச்சாரியோட நினைவு வந்துருது. அந்த பெண்ணை நினைச்சு இவங்களை பார்த்தோம்னா தப்பான பார்வை பார்த்தோன்னா அந்த பெண்ணுக்கு வந்து என்ன பண்ணுது, தன்னுடைய கணவர்கிட்ட வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி அவர் பாக்குறாரு தப்பான எண்ணத்தோட அப்படின்னு சொல்லும்போது, நீ அதெல்லாம் நினைக்காத, அவர் ஒரு பக்தர், அவருக்கு தொண்டு செய்ய வேண்டியது நம்மளோட கடமை அப்படின்னு சொல்லி நீ பாட்டுக்கு உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிடுவாரு. அவங்களும் என்ன செய்வாங்க, பரவாயில்ல அப்படின்ட்டு அவருக்கு வேண்டிய பணிவிடைகளை செய்வாங்க. அப்ப வந்து மறுபடியும் இவருக்கு என்ன வந்துரும், தான் செஞ்ச தப்பு ஞாபகம் வரும். உடனே என்ன செய்வாரு, அந்த பெண்கிட்ட இருந்து அம்மா உன்னுடைய தலையில கொண்டையில வச்சிருக்கிற அந்த கொண்ட ஊசியை கொடுக்கும் அப்படின்னு கேட்டு வாங்குவாரு. அந்த கொண்ட ஊசியை கேட்டு வாங்கி ஹேர்பின் சொல்லுவோம் இல்லையா, அதை வாங்கி என்ன செய்யறாங்க, தன்னுடைய 2 கண்ணையும் அவர் வந்து குத்திக்கிறாரு அந்த கொண்ட ஊசியால. அதுல இருந்து ரத்தம் கொட்டுது, கண்ணு கொட்டையா போகுது. ஏன் அப்படி செஞ்சாரு அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் கேட்கும்போது, இந்த கண்ணு இருக்கிறதுனாலதானே உன்னை நான் வந்து இந்த பெண் மேல ஆசையை வந்து தப்பா உன்னை பார்த்தேன். இந்த கண்ணே எனக்கு தேவையில்லை, நான் பகவானுடைய பக்தனா இருக்கணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, அந்த கண்களை இழந்துட்டு குருடனா வந்து பகவான் மேல ஒரு பக்தியை செய்யறாரு. அப்போ வந்து இவருக்கு கண்ணுக்கு தெரியல இங்க கிருஷ்ணர் வந்து உட்கார்ந்து இருக்கிறது. இவர் பாடும்போது அவர் ரசிச்சு கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஆனாலும் அவரால் உணர முடியுது, நமக்கு பக்கத்துல பகவான் இருக்கிறாரு அப்படிங்கிறத உணர்வு பூர்வமா அவரால் உணர முடியுது. அந்த அளவுக்கு ஒரு பக்தியோட அவருடைய வாழ்க்கை சரிதம் அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட பில்வமங்கல டாகூர் மாதிரி எல்லாரும் என்ன செய்யணும்னா பக்தி நிலையில முன்னேறி போய் இருக்கணும். இந்த பக்தி யோகம்ங்கிற அந்த கடைசி சாப்டர்ல நிறைய பக்தர்களை பத்தி நம்ம பார்த்தோம். பிரகலாதரை பார்த்தோம், அம்பரீஷன் மகாராஜ கதை பார்த்தோம், இப்ப பில்வமங்கல் டாகூர் கதை பார்த்திருக்கோம். இது மாதிரி பக்தியை வந்து எப்படி செலுத்தணும் அப்படிங்கிற இதெல்லாம் நமக்கு இந்த சாப்டர் மூலமா படிச்சுட்டோம். நாளைக்கு நாம ஞான யோகத்தை பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. இப்ப யாரு பலஸ்ருதி சொல்ல போறீங்க? சொல்லிடுறேன். ஓம் சொல்லுங்க. தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே பக்தி யோகோ நாம த்வாதசோऽध्यायः. ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சாகல்பதருப்யச்ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதீதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय। श्रील प्रभुपादा की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे. हरे कृष्णा डिवोटीज, தேங்க்யூ. ரொம்ப நன்றியா சொல்றீங்க.
நிறைய இடைஞ்சல் வந்து நிறைய இந்த இன்னைக்கு கிளாஸ்ல அவ்வளவு இடைஞ்சலையும் தாண்டி எல்லாரும் பொறுமையோட உட்காந்து கடைசி வரலும் கேட்டீங்க. எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி மாதாஜி. நன்றி பிரபு. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ Pranams தேங்க்யூ Mataji. Hare பிரணாம் Krishna. மாதாஜி. Thank you, Mataji. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா வாழ்க மாதாஜி. வளமுடன். நன்றி மாதாஜி. நன்றி மாதாஜி. லதா மாதாஜி நியூ டியூட்டியா நீங்க? எஸ் மேம். நீங்க வந்து இதெல்லாம் குவிஸ் எல்லாம் அட்டன் பண்ணிட்டு இருக்கீங்களா மாதாஜி? இல்ல மாதாஜி. பண்ணுங்க மாதாஜி. பண்ணுனாதான் அடுத்த நிலைக்கு போக முடியும். சரி கண்டிப்பா பண்றேன். பண்ணுங்க. அந்த Okay. லிங்க்ல இருக்கும் குரூப்ல. வாழ்க வளமுடன் மாதாஜி. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. இன்னைக்கு பாடத்துல யாருக்காச்சும் ஏதாவது சந்தேகம் இருக்குதா கேட்க வேண்டியது? இல்லைன்னா நம்ம கிளாஸ் எண்ட் பண்ணிடுவேன். ஹரே கிருஷ்ணா. யாருக்கு எந்த டவுட்டும் இல்லையா? ரதி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. நீங்க எனக்கு 2-3 தரம் ஹெல்ப் பண்ணிட்டீங்க. உங்களை தான் ஹோஸ்ட். ஹரே கிருஷ்ணா ஓகே. மாதாஜி. ஹரே